ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वां वदन्त्यहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम्। हरे कृष्णा डिவோटीஸ், ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பகவத்கீதையோட லாஸ்ட் சாப்டர் 18th சாப்டர் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளோட ஜர்னி இன்னையோட ஃபினிஷ் ஆகுது. நம்ம இன்னைக்கு நம்மளோட பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணோம்ல, அதோட லாஸ்ட் ஃபேஸ்ல நம்ம இன்னைக்கு நிக்கிறோம். இது வரைக்கும் பகவான் சொல்லி கொடுத்த நிறைய ஞானங்கள் என்னென்னங்கிறது சாப்டர் வைஸ் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு பகவான் இங்க இதுல இந்த இஸ்கான்ல சொல்லப்படியான அந்த பகவான் நாம சங்கீர்த்தனம், அந்த ஜபம், இதெல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு நம்மளோட ஆன்மீக வாழ்க்கையில நம்ம மேல மேல படிப்படியா முன்னேறி பகவான் அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்ம பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட இன்னைக்கு நம்ம கிளாஸ்க்குள்ள என்ட்ராகலாம். ஹரே கிருஷ்ணா. பாலாஜி பிரபு ஸ்பெயின் தெரியாதா? எஸ் மாதாஜி. எஸ். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 18 மோக்ஷ சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை, துறவரத்தின் பக்குவம்னு சொல்லலாம். மோக்ஷ சந்நியாச யோகா இந்த அத்தியாயம் இதுவரைக்கும் சொல்லப்பட்ட அனைத்து கருத்துக்களோட ஒரு ஒரு சாராம்சம் அப்படின்னு வச்சுக்கலாம். அது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு சாப்டரா சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த 18th சாப்டர்ல. இதுல புதுசா எதுவும் சொல்லப்படல. சொன்ன விஷயங்கள் எல்லாமே மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பக்குவத்தை நம்ம அடையணுங்கிறதுக்காக மறுபடியும் ரீட்ரேட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பகவான் எல்லாத்தையும் மறுபடியும் இன்னொரு தடவை அர்ஜுனனுக்கு ரெக்கலெக்ட் பண்ணிக்கிறதுக்காக சொன்ன ஒரு அத்தியாயம் இது. இதுல குணங்கள் பத்தி வரும். அந்த குணங்களுக்காக அந்த ஒரு உயிர்வாழியானவன் எப்படிப்பட்ட செயல்களை செய்யறான், தன்னுடைய அறிவை எந்த இடத்துல நிலைநிறுத்திக்கிறான், அப்புறம் அவனுடைய சந்தோஷங்கிறது அந்த குணங்களின் அடிப்படையில எப்படி பிரியுது, இந்த மாதிரி குணங்கள் அடிப்படையில இருக்க விஷயங்கள் பார்க்க போறோம். அப்புறம் வர்ணாசிரம தர்மத்தை பகவான் எப்படி யாருக்காக எந்த கடமை நிறைவேற்றணுங்கிறதுக்காக பிரிச்சாங்க. அண்ட் தென் இந்த மாதிரி ஒரு ரகசியமான அந்த ஞானத்தை பகவான் அர்ஜுனனுக்கு கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்கவுங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறது அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னா பாவமற்ற செயல். அதுதான் கடமை. அதை செஞ்சோம் அப்படின்னா நம்மள்ட்ட என்ன களங்கங்கள் இருந்தாலும், நம்ம எந்த மாதிரியான பல வழிகள்ல பாவங்கள் செய்திருந்தாலும் அத்தனையும் கூட நம்ம என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னா களைஞ்சிட்டு நம்ம தூய்மை அடைவனா ஆயிட முடியும். ஏன்னா எந்த பாவங்கள் நம்ம செஞ்சாலும் எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சிடலாம், பக்தி தொண்டு அப்படிங்கிற பாதையில நம்ம போறது மூலமா, பகவான்கிட்ட சரணடைகிறது மூலமா நம்ம அந்த பாவங்களில இருந்து விடுபடுகிறோம். அதுக்கான அஷூரன்ஸ் பகவான் இங்க தராங்க. அப்புறம் இப்படிப்பட்ட ஞானம் நான் உனக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறேன். இத பகவானை நம்புறவங்க அண்ட் தென் அவங்கள போட்டுறவங்க, அதாவது யாரெல்லாம் கேட்கணும் யாரெல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ஃபைனலா சொல்லியிருப்பாங்க பகவான். யாரெல்லாம் என் மேல நம்பிக்கை வச்சு பகவத்கீதையை கேட்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ஞானம் கொடுக்கப்பட வேண்டும். அப்புறம் யாரெல்லாம் கீதையை படிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலா யாரு அப்படின்னா சஞ்சயன் வருவாங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சஞ்சயன் திருதராஷ்டிரன்ட்ட சொல்ல ஆரம்பிச்சதை நம்ம பார்த்தோம். திருதராஷ்டிரன் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு சஞ்சயன் அங்கேருந்து குருக்ஷேத்திர போர்க்களத்துல என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபைனலா சஞ்சயன் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு
அமிர்தம் போன்ற வார்த்தைகளை வந்து பகவான் வந்து நிறைய உபதேசங்கள் மூலமா அர்ஜுனனுக்கு கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய அந்த பெரும் பேரை நான் பெற்றேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே புலகாங்கிதம் அடைஞ்சு ரொம்ப பெருமிதப்பட்டு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன்ட்ட கடைசியா சொல்லி முடிப்பாங்க. எங்கெல்லாம் கீதை பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து யார் இருப்பாங்க? அர்ஜுனன் மற்றும் பகவான் கிருஷ்ணர் அங்க இருப்பாங்க. யார் யார் உள்ளங்கள்லாம் கலங்கப்பட்டிருந்தாலும் கூட அவங்க எல்லாரும் பக்தி தோண்டு மூலமா பகவான் அடையறது மூலமா நிச்சயமா என்ன செய்ய முடியும்? பரமகதியை அடைஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லி ஃபைனலா பினிஷ் பண்றதுதான் இந்த சாப்டர் 18ல நம்ம பார்க்க போறது துறவரத்தின் முழுமை. சாப்டருக்குள்ள நம்ம போலாம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி நம்மளோட இஸ்கான் மங்களூரு டைட்டிஸ் ஸ்ரீ ராதா கோவிந்தா அவங்களுக்கு நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மாதாஜி 18.1 மாதாஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. ओम श्री कृष्ण परमात्मने नमः. श्रीमद् भगवद गीता अथ अष्टादशोऽध्यायः मोक्ष संन्यास योगः गुरविन् तत्त्वम्. अर्जुन उवाच संन्यासस्य महाबाहो तत्त्वमिच्छामि वेदितुम् त्यागस्य च ऋषिकेश पृथक् केशिनिषूदन. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே. கிருஷ்ணனை பார்த்துட்டு அர்ஜுனன் வந்து கொஸ்டின் கேட்கிறாங்க. தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதி. எப்படி எல்லாம் கால் பண்றாங்க பாருங்க. பலம் பொருந்திய புயங்களை உடையவரே. ஓகே, வாங்க. நிறைய ஆற்றல்கள் மிக்கவங்க. பகவான் வந்து சிறந்த ஆற்றல்கள் உடையவங்க. அதனால அவங்களை அப்படி கால் பண்றாங்க. தென் கேசி அப்படின்னு குதிரை வடிவத்துல வந்து ஒரு அசுரன் வந்தான். அந்த அசுரனை வந்து அவங்க என்ன செய்வாங்க? வாளாலே பிடிச்சு தூக்கி போட்டு அவனை என்ன பண்ணாங்க அப்படின்னா கொன்றாங்க. அந்த மாதிரி அசுரனை கொன்றவங்க எங்கிட்ட இருக்கக்கூடிய அசுரத்தனமான குணங்கள் எல்லாத்தையும் நீங்க தான் என்ன பண்ணணும்? அழிக்கணும். அது எல்லாத்தையும் நீங்க அழிச்சு என்ன தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கேசி நிஷூதனை அப்படின்னு கூப்பிடுறாங்க. புலன்களின் அதிபதியே. நம்ம எல்லாரும் தான் என்ன அப்படின்னா புலன்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம். யாரு புலன்களுக்கு கட்டுப்படாம புலன்களுக்கு அதிபதியா யார் இருக்காங்க அப்படின்னா பகவான் தான், ரிஷிகேஷர். அதனாலதான் அவங்களை வந்து ரிஷிகேஷர் அப்படின்னு சொல்லுவோம். என்ன கொஸ்டின் வைக்கிறாங்க அந்த இடத்துல அப்படின்னா தியாகம் மற்றும் சந்நியாசம் இந்த ரெண்டுத்துக்கான நோக்கத்தை எனக்கு புரிய வைங்க. தியாகம்னா என்னது? ஏன்னா ரெண்டுமே இருக்கு. நம்ம செய்யக்கூடிய செயல்களை வந்து நீ தியாகம் பண்ணுன்னு சொல்றாங்க, சந்நியாசம் போ அப்படின்னு சொல்றாங்க. இரண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன? எதை செய்யறது மூலமா நம்ம மேன்மை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு டவுட் அர்ஜுனனுக்கு வருது. இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் அசுர குணத்தினால வர்றதுங்கிறதுனால கேசி அசுரனை கொன்றவரே, இந்த அசுர குணம் என்கிட்டயும் இருக்கு, இதையும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பகவான் கிட்ட இந்த கொஸ்டின் வைக்கிறாங்க. தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். माताजी 18.2. श्री भगवानुवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं सवयो विदुः सर्वकर्मफलत्यागं प्राहुस्त्यागं विचक्षणाः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். அதுக்கு பகவான் பதில் சொல்றாங்க. தியாகம்னா என்னது, அப்புறம் சந்நியாசம்னா என்னதுங்கிறத. ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம். சந்நியாசம்னா துறவரம் போறதுன்னு சொல்லுவாங்க. துறவரம் போறதுன்னா எப்ப நம்ம போவாங்க அப்படின்னா, இப்ப உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம், வர்ணாசிரம தர்மத்துல எப்படி அந்த ஆசிரம தர்மம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 100 இயர்ஸ் லைஃப் ஸ்பேன்னா 25 அதை பிரிச்சிருப்பாங்க. பிரம்மச்சரியம், அப்புறம் கிரகஸ்தம், அப்புறம் வந்து வானப்பிரஸ்தம், அப்புறம் சந்நியாசம். அந்த மாதிரி லாஸ்ட் ஸ்பேன்ல வந்து அவங்க சந்நியாசம் போகும்போது என்ன செய்வாங்க? வீடு, வாசல், மனைவி, மக்கள், சுற்றத்தார் எல்லாத்தையும் விட்டுட்டு, பொருள் எல்லாத்தையும் விட்டுட்டு தனக்கான தேவைகளை தானே பூர்த்தி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலோட அவங்க அந்த ஒரு உறுதியோட, மன உறுதி வேணும், அதோட அவங்க போயிடுவாங்க. அப்படி சந்நியாசம் மேற்கொண்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துறந்துட்டாங்கன்னு அர்த்தம். இனிமேல் நான் வந்து என் பையன் எப்படி இருப்பான், என் பொண்ணு எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தைங்க பிறந்தா அதுங்க எப்படி வளரும், இந்த மாதிரி சிந்தனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நான் பகவானை நினைக்க போறேன் அப்படின்னு போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த பௌதிக வாழ்க்கையில கட்டுண்டு இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய விஷயங்கள். சோ இந்த செயல்களை துரத்தல்ங்கிறது சந்நியாசம் என்று சான்றோர்கள் அழைக்கப்படுகிறது. எல்லா செயல்களின் பலன்களின் துரத்தல் தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். அறிஞர்கள்னா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானிகள், வேதத்தை படிச்சவங்க. ஓகேவா? அதை சான்றோர்கள்னு போட்டிருக்காங்க, இதை அறிஞர்கள்னு போட்டிருக்காங்க.
வேதத்தை படிச்சவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா எல்லா செயல்களின் பலன், எல்லா செயல்கள்னா அதுல என்ன வரும், நம்ம பௌதிக செயல்களும் வரும், நம்ம செய்யக்கூடிய ஆன்மீக செயல்களும் வரும். ஆன்மீக செயல்களை சேர்த்து நம்ம பண்ணணும் அப்படின்னா அதையும் சேர்ந்து துறந்தோம் அப்படின்னா தான் அதுக்கு பேர் என்ன அப்படின்னா தியாகம். நம்ம சாக்ரிஃபைஸ் பண்றதுன்னு அர்த்தம். ஓகேவா? எல்லாத்தையும் தியாகம் பண்றதுங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்நியாசத்தை தாண்டி அதை விட ஒரு கட்டம் மேலானது. பகவான் இந்த ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை கொடுக்குறாங்க. ஜடாசைகள் சம்பந்தப்பட்ட செயலில் துறக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சந்நியாசம். ஜட மற்றும் ஆன்மீக 2 விதமான செயல்கள் செய்யறோம் நம்ம. அந்த 2 செயல்களோட பலன்களையும் துறக்கிறது அப்படிங்கிறது தியாகம். ஸ்ரீமதன். त्याज्यं दोषवदित्येके कर्म भागुर्मनीषिणः यज्ञतान तप कर्म न त्याज्यम् इति चापरे. ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும். எல்லா பலநோக்கு செயல்களும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்மள கட்டுண்ட வாழ்க்கை வாழ வச்சிரும். ஓகேவா? எதை செஞ்சோம்னாலும் நமக்கு என்ன ஆகும், அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அந்த ஒரு நிம்மதி கிடைக்கும். அந்த சந்தோஷத்தை நம்ம திருப்பி அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நிம்மதியும் சந்தோஷமும் எப்ப கிடைக்கணும், நம்ம சத்துவகுணத்துல நிலை பெற்று அந்த காரியங்களை செஞ்சோம், அந்த பலநோக்கு செயல்களை செஞ்சோம் அப்படின்னா அப்படி கிடைக்கும். இதே வந்து ரஜோகுணத்துல நிலை பெற்றாங்க அப்படின்னா காமம் வரும். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் நிறைய செய்யணும் அப்படின்னு. சோ அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பலநோக்கு செயல்களோட மேல நம்ம கொள்ளக்கூடிய பற்றுதல்ங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். சோ பற்றுதல் அப்படிங்கறத என்ன நீங்க சொல்றாங்கன்னா தோஷம்னு சொல்றாங்க. சோ அது தோஷம் பற்றுதல் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பகவான் அடைய முடியுமா? முடியாது. நம்ம மேல மேல இருக பிணைக்கப்படுவோம். இந்த ஜட வாழ்க்கையிலேயே நம்ம இறுகி பிணைக்கப்படுவோம். சோ அதை தோஷமா கருதுனாதான் நம்ம என்ன செய்வோம், அதுக்கு பிராயச்சித்தம் என்னன்னு தேடுவோம். அதுல இருந்து வெளியில வரணுங்கிற எண்ணம் நமக்கு அப்பதான் வரும். அப்ப என்ன செய்வோம் அப்படின்னா பகவானை பத்தி எண்ணுவோம். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா அவற்றை துறக்க வேண்டும். அந்த மாதிரி ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நம்மள்ட்ட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம துறக்கணும் அப்படின்னு அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் அதுலயும் கூட நம்ம எதை துறக்க கூடாது அப்படின்னா யாகம், தானம் மற்றும் தவம். இதெல்லாம் லாஸ்ட் சாப்டர்ல பகவான் சொன்னது. இது 3ம் உயிர்வாழியானவன் செய்ய வேண்டும். பௌதிக உலகத்துல அவன் வந்து பௌதிக வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட அவனுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள்ல எதையும் அவன் ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாகங்கள் செய்தல், தானம் செய்தல் மற்றும் தவம் புரிதல், இந்த விஷயங்களையும் சேர்த்துக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எதெல்லாம் அந்த செயல்கள் பலநோக்கு செயல்களை தான் விடணுமோ தவிர அந்த மாதிரி செயல்களுக்கான பலன்களை தான் துறக்கணுமோ தவிர எதை துறக்க கூடாது, யாகம் பண்றது, தானம் மற்றும் தவம் புரிதல், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த செயல்களை நம்ம வந்து செய்யாம விட்டுறக்கூடாது. ஓகேவா? அது செய்யாம விட்டோம் அப்படின்னா அதனால என்ன ஆக போறது இல்ல, எந்த லாஸும் வர போறது இல்ல நமக்கு. ஓகேவா? ஆனா இதெல்லாம் பண்ணல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பகவானோட நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டிங்கிறது இதெல்லாம் தான் பண்ணும். ஏன்னா யாகம் செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், யாரு திருப்தி அடைவா, யக்ன புருஷனாகி பகவான் திருப்தி அடைவாங்க. தானம் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாவே நம்மளோட லைஃப்லயே நம்ம யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தானம் கொடுக்குறோம், தர்மம் பண்றோம் அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, அவங்க ரொம்ப மனசு சந்தோஷப்பட்டு நிம்மடைஞ்சு நம்மள வந்து மனசார வாழ்த்திட்டு போவாங்க. ஓகேவா? சோ இன்னொருத்தவங்களை இன்பப்படுத்தி நம்ம என்ன ஆகிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சந்தோஷம் கிடைக்குது. மகிழ்வித்து மகிழ்வு சொல்லுவாங்கல்ல, அடுத்தவங்களை நம்ம இன்பப்படுத்துற ஒரு விஷயம். அது அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கும். அப்புறம் தவம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கைவிடக்கூடாது. இது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும், பௌதிக சம்பந்தப்பட்ட செயல்களா இருந்தாலும் சரி அல்லது ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்களா இருந்தாலும் சரி, இதை கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். பகவான் வந்து எகெயின் 3rd வெர்ஸ்லயும் அர்ஜுனன் கேட்ட அந்த கொஸ்டினுக்கு அதே பதில் தான் கொடுக்குறாங்க. செயல்களை புறக்கணிக்கணும், ஆனா எந்த மாதிரி செயல்களை புறக்கணிக்கணும் அப்படிங்கறத இந்த இடத்துல சொல்றாங்க. 5 மாதாஜி. यज्ञतान तप कर्म न त्याज्यं कार्यमेव तत् यज्ञोतानं तपश्चैव पावनानि मनीषिणाम्. हरे कृष्ण. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. சரியா? இந்த 3 விஷயங்களும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, என்னைக்குமே செய்யாம நிறுத்தக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. நேத்திய சாப்டர்ல தான் பார்த்தோம், பகவான் சொன்ன கொடுத்த யாகங்கள்லாம் என்ன அப்படின்னா கலியுகத்துக்கான யாகம் நாமஜபம் செய்தல். நாமஜபம் செய்தல் என்ன பண்ணும், நம்மள தூய்மைப்படுத்தும். ஓகேவா? தானம் என்ன பண்ணும், அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தும், நமக்கும் ஒரு தூய்மை கிடைக்கும். தவம் என்ன பண்ணும், உடல் தவம், மனோதவம், வாக்குதவம் இதுல நிலை பெற்று இருக்கவங்க
அது சத்துவகுணத்துல இருக்கிறவங்க இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அது பகவானை மகிழ்விக்கும். சோ செய்யக்கூடிய எல்லா செயல்களும் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை திருப்திப்படுத்தும். நம்மளோட அல்டிமேட் எய்ம் என்ன? நம்ம ஒரு ஆத்மாவானவன் இந்த உடல்ல எடுத்துட்டான், ஓகேவா? இந்த உடலை எடுத்துட்டு இவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பௌதிக செயல்களா தான் இருக்குது. நீ என்ன மத்த செயல்கள் பௌதிக செயல்கள் என்ன வேணாலும் பண்ணாலும் கூட எதையும் சேர்த்து செய்யணும்னா அந்த தானம், தவம் மற்றும் யாகம் இதை செய்யணும்னு சொல்றாங்க. இது மூணுத்தையும் செய்யறது மூலமா நம்ம என்ன செய்ய முடியும்? ஆன்மீக வழியில ஒரு ஒரு படியா நம்மளால என்ன பண்ண முடியும்? முன்னேறி போக முடியும். இது யார் மூலமா? ஒரு குரு மூலமா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஏற்றம்ங்கிறது இன்னும் கொஞ்சம் வேகமாவே இருக்கும். இது அந்த ஆத்மாவை என்ன பண்ணும்? இந்த பௌதிக கலங்கங்கள்ல இருந்து சுத்தப்படுத்திடும், தூய்மையாக்கிடும், ஆத்மாக்களை தூய்மையாக்கிடும். ஏன் அப்படின்னா புலன்கள் எல்லாம் ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துடும். இந்த மாதிரி செயல்களை செய்ய ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், மத்த விஷயங்கள் மேல நமக்கு நாட்டம்ங்கிறது குறைஞ்சிடும். இப்ப இந்த செயல்கள் எல்லாமே என்ன அப்படின்னா பகவான் சம்பந்தப்பட்ட செயல்கள். சோ அகத்தூய்மை, புற தூய்மை ரெண்டுத்தையுமே நம்ம பேண ஆரம்பிச்சிருவோம். சோ ஆட்டோமேட்டிக்கா ஆத்மாக்கள் என்ன ஆகுது அப்படின்னா தூய்மை அடைய ஆரம்பிக்குது. அவங்களோட ஈடுபாடு, நாட்டம்ங்கிறது எது மேல இருக்கும் அப்படின்னா பகவான் மேல மட்டும்தான் இருக்கும். அவங்களோட போக்கஸ் பகவான் மேலதான் இருக்கும். இப்ப பிரம்மச்சாரியா இருக்கிறாங்க, ஒரு அந்தனரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து என்ன பண்ணி வைக்கணும்? அவங்க யாகம் பண்ணணும். அந்த யாகத்துல எதுவும் அடங்கும் அப்படின்னா திருமண யாகமும் அடங்கும். அவங்களே பிரம்மச்சாரி, அவங்க வந்து திருமணத்துல எப்படி யாகம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை. அந்தனருக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாகங்கள் பண்ணி வைக்கிறது. அது திருமண யஜ்ஞமா இருந்தாலும் சரி, வேற ஏதாவது அஸ்வமேத யாகம், அந்த மாதிரி புத்திரகாமேஷ்டி யாகம் எதா இருந்தாலும் அது அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை. அது செய்யறது மூலமா அந்த அந்தனர் என்ன செய்யறாங்க, அந்த பிராமின் என்ன செய்யறாங்க அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்துறாங்க. சோ இந்த மாதிரி செயல்கள் மூணுமே என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா தவிர்க்காம நம்ம செய்யணும். அது செய்யறது மூலமா ஆத்மா தூய்மை அடையுது. 6 மாதாஜி. एतान् यपि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानिति मे पार्थ निश्चितं मदमुत्तमम्. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதல் என்று எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். நம்ம யாகம் செய்யணும், தானம் அண்ட் தவம் இதை செய்யறோம் அப்படின்னாலும் கூட அது எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா அது மேல நமக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. அப்புறம் அந்த பலன் வந்து நமக்கு நல்ல பலனா வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. அதை எதிர்பார்க்க ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். ஏன்னா பகவான் திருப்தி அடைஞ்சிடுறாங்க. அவங்க நம்ம அவங்களை சந்தோஷப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வேற என்ன தேவை? பகவான் வந்து பக்தனானவன் தன்னை நோக்கி வரணும், அவளை மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்கறது. அப்படி நம்ம அவங்கள நோக்கி ஒரு ஸ்டெப் வச்சோம் அப்படின்னா அவங்க நம்ம கிட்ட தானாவே வருவாங்க. நம்ம எதிர்பார்க்கறதுக்கு மீறியும் அவங்க என்ன செய்வாங்க, அதை விட அதிகமாவே அவங்க திரும்ப கொடுக்கக்கூடியவங்க. சோ அதனால நம்ம என்ன பண்ண வேண்டாம், இது கிடைக்கும்னு எதிர்பார்த்து அந்த பலனை எதிர்பார்த்து அந்த வேலையை செய்ய வேண்டாம். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பலமுறை பகவான் இந்த கீதையில சொல்லியிருக்கிற ஒரு அறிவுரை தான் இது. பிரித்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயமாகும். சரியா? செயல்கள் அனைத்தையும் பற்றுதல் இன்றி வித் டிட்டாச்மெண்ட் நீங்க செய்யணும். அப்புறம் பலனையும் எதிர்பார்க்காம செய்யணும். ஒரு கடமையா செய்யணும் அப்படிங்கிறதுதான் பகவானுடைய முடிவான அபிப்பிராயம். இந்த மாதிரி செய்யறது மூலமா பகவான் என்ன பண்ணலாம்? நம்ம திருப்திப்படுத்தலாம். திருப்திப்படுத்துறது மூலமா நம்ம அந்த வழியில போயிட்டு இருப்போம். நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் பகவானே பார்த்துப்பாங்க. மகாமேகம் அவங்களே வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஒரு கதை ஒண்ணு சொல்றேன் நானு. ஒரு அவர் வந்து கீதை சொல்லி கொடுக்குற ஒரு மாஸ்டர், அவரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எல்லாருக்கும் பெரியவங்க, குழந்தைங்க எல்லாரும் வந்து என்ன செய்வாங்க, அவங்கள்ட்ட வந்து பகவத்கீதை ஞானம் கத்துட்டு போவாங்க. அவருக்கு வந்து ஒரு நாள் பகவத்கீதையில என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டவுட் வருது. 4th சாப்டர்ல ஒரு டவுட் வருது. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சப்தாவனாட்டாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு படிக்கிறாரு. படிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு, இந்த இந்த வெர்ஸ் அவர் படிச்சோன்னே என்ன சொல்றாரு, மனைவியை கூப்பிட்டு இது எப்படி யுகம் யுகமா தானே வருவேன் அப்படின்னு பகவான் சொல்றாங்களே. அதாவது அவரே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாஸ்டர், அவரே நிறைய பேருக்கு இதை பத்தி சொல்லி கொடுக்குற ஒரு ஞானி. அவருக்கும் இதுல ஒரு டவுட் வருது. டவுட் வந்தோன்னே இது என்ன அர்த்தம், இதுக்கு முழுமையா என்ன அர்த்தம், இதை நான் என்னன்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, அண்டர்லைன் பண்றாரு. அதுக்கு கீழே அடிக்கோடு விடுறாரு. பகவான் மேல, பகவான் சொன்ன அந்த வெர்ஸ் மேல அவருக்கு சின்னதா ஒரு டவுட் வந்ததுனால என்ன செய்யறாரு, அடிக்கோடு வைக்கிறாரு. வந்து இன்னொரு தடவை படிச்சு பாத்துக்கிறேன், இது கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எல்லாம் பண்ணுனால இதுக்கு என்ன மீனிங்னு எனக்கு புரியும் அப்படின்னு சொல்றாரு. அவங்க மனைவி என்ன சொல்றாங்க, இல்ல நீங்க சொல்லி தரீங்க, உங்களுக்கு வந்து இத பத்தின டீப் நாலேஜ் இருக்கணும். நீங்க ஏன் இந்த மாதிரி சந்தேகப்பட்டு பகவான் சொன்ன அந்த வார்த்தைகள் மேல அவங்க வருவாங்க. எந்த மாதிரி பிரச்சனை பக்தனுக்கு வந்தாலும் கூட அந்த பக்தனுக்கான அந்த கெடுதல் இருந்தது அப்படின்னா அதை துடைக்கிறதுக்காக, அந்த துயர் துடைக்கிறதுக்காக அவங்க வருவாங்க. இது சர்வ நிச்சயம், நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த டவுட் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. கேட்டுட்டு வீட்டுல சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்ல, நம்ம வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும், அதனால நீங்க வெளியில போயிட்டு ஏதாவது நீங்க எடுத்துட்டு வாங்க. ஏன்னா அந்தனர் தானே, அவங்க என்ன செய்வாங்க, வெளியில போய் பவதி பிரிக்ஷாந்தேகின்னு கேட்டு மத்தவங்க என்ன கொடுக்குறாங்களோ அந்த பொருளை வாங்கிட்டு வந்து வீட்டுல கொடுப்பாங்க. மனைவி அதை சமைச்சு பகவானுக்கு அதை பிரசாத நைவேத்தியம் பண்ணிட்டு அப்புறம் அதை சாப்பிடுறது. இதுதான் அவங்களுடைய வழக்கம்.
அன்னைக்கு இத பத்தியே பேசிட்டு இருந்ததுல அவங்களுக்கு லேட் ஆயிடுச்சு. இனிமேல் போனேன்னா என்ன கிடைக்கும்? நான் இனிமேல் போயிட்டு நான் எப்படி வெறுங்கையோட தான் வரணும் அப்படின்னு நினைச்சுட்டு அவங்க வெளில போயிடுறாங்க. இவங்க மனைவி வந்து வீட்ல ஒண்ணுமே இல்லையே, எத இன்னைக்கு வைக்கிறது? பிரசாதமா எத நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது? அப்படின்னு ஒரு யோசனையிலேயே உட்கார்ந்துருக்காங்க. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. வாசல்ல பெல் அடிக்குது. 2 பசங்க அங்க வராங்க. 2 குழந்தைங்க. 2 பேரும் நெறைய மூட்டைய தூக்கிட்டு வராங்க. இது அம்மா சீக்கிரம் இறக்கி வைங்க. அம்மா எங்களுக்கு ரொம்ப கையெல்லாம் வலிக்கிறது. சீக்கிரம் இறக்கி வைங்க அப்படின்னோனே, இவங்க வெளியில ஓடி போய் பார்க்குறாங்க. 2 குழந்தைகளும் பெருசு பெருசா 2 மூட்டைய தூக்கி வச்சுட்டு நிக்கிறாங்க. "என்னப்பா யாரு நீங்க? எதுக்கு இங்க வந்திருக்கிறீங்க? வீடு மாறி வந்துட்டீங்களா?" அப்படின்னு "இல்ல உங்க வீட்டுக்காரங்க தான் என்ன செஞ்சாங்க. அவங்க தான் இந்த வீட்டுக்கு கொண்டு போய் இந்த சாமானெல்லாம் வச்சுட்டு வான்னு சொல்லி குடுத்தாங்க. அதனால தான் நாங்க தூக்கின்னு வந்தோம். இத இத எடுத்துட்டு போ முடியல. எங்களுக்கு ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு சொன்னதுக்கு, எங்கள வேற 2 அடி வேற அடிச்சுட்டாங்க. அதனால இத நாங்க இறக்கி போட்டு நாங்க ஓடி போயிடுறோம். வந்தாங்கன்னா மறுபடியும் அடிப்பாங்க." அப்படின்னு சொன்னோனே, "அச்சச்சோ! இவரா அடிக்கவே மாட்டாரே! அப்படியெல்லாம் இல்லையே! நீ இவர பத்தி தான் சொல்றியா?" அப்படின்னு இவங்க மறுபடியும் கேட்கறாங்க. "ஆமா, ஆமா. அவரு என்ன அடிச்சாரு." அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்னது ஒண்ணு குழந்தை சொல்லுது. ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்குது. "உன் பேர் என்னப்பா?" அப்படின்னோனே, உடனே 2 பேரும் சொல்றாங்க. "என் பேர் ராம், என் பேர் ஷியாம்." அப்படின்னு 2 பசங்களும் பேர் சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த மூட்டைய இறக்கி வச்சுட்டு, "நாங்க போறோம்." அப்படின்னு சொன்னோனே, "இல்ல, இல்ல. அதுக்குள்ள நான் பிரசாதம் பண்ணிடுவேன். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு, உங்களுக்கும் நான் சாப்பாடு குடுக்குறேன். நீங்க 2 பேரும் கொஞ்ச நேரம் இங்கேயே ரெஸ்ட் எடுங்க. நான் உங்களுக்கு சமைச்சுட்டு சாப்பாடு குடுக்குறேன்." அப்படின்னு சொன்னோனே, "நாங்க வெளியில விளையாண்டுட்டு இருக்கோம்." அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க வெளியில விளையாட போயிடுறாங்க. கொஞ்சம் நேரம் ஆகுது. அவருக்கு எதுவுமே கிடைக்கல. வெளியில சுத்தி பார்த்துட்டு, சரி வீட்டுக்கு வந்து தண்ணி தான் இன்னைக்கு வச்சாகணும். துளசி தீர்த்தம் வச்சு பகவானுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம்? ஏன்னா பகவான் தான் சொல்லியிருக்காங்கல்ல, "பத்திரம், புஷ்பம், பலம், தோயம்." ஓகேவா? எதுவா இருந்தாலும் அன்போடையும், பக்தியோடையும் குடு எனக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அந்த ஒரு முடிவோட அவர் வீட்டுக்கு வராரு. வந்துட்டு வாசல்ல இவ்வளவு பெரிய மூட்டையா இருக்கிறது பார்த்தோன்னே அவருக்கு ஒண்ணும் புரியல. "இதெல்லாம் ஏது? எப்படி வந்துச்சு?" அப்படின்னு. "நீங்க குடுத்து விட்டதா தானே 2 குழந்தைகள் கொண்டு வந்து இங்க குடுத்தாங்க." அப்படின்னு வீட்டு மிஸ்ஸஸ் சொல்றாங்க. "நான் குடுத்து விட்டேனா? அதுவும் 2 குழந்தைகள்ட்டயா? நான் பார்க்கல." "அதோட இல்ல நீங்க இத எடுத்துட்டு போக முடியலன்னு இந்த குழந்தைகள் சொன்னதுக்கு நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க? 2 அடி வேற போட்டிருக்கிறீங்க. இங்க வந்து யாரு அந்த பசங்கள கூப்பிடு." அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைகள் 2 பேரையும் பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. பசங்க 2 பேரும் வரல. 2 குட்டி பசங்க வெளியில விளையாட போனது போயிடுச்சுன்னு இவங்க முடிவு பண்ணிக்கிட்டு அவங்க 2 பேரும் இப்ப காணாம போயிட்டாங்க அப்படின்னு, "என்ன பேர் சொல்லி கூப்பிட்ட? என்ன பேர் சொல்லி கூப்பிட்ட?" அப்படின்னோனே, ராம், ஷியாம்னு சொன்னாங்க. என்ன மாதிரி இருந்தாங்க? அவங்க எப்படி பார்க்கறதுக்கு இருந்தாங்க? ஒருத்தவங்க ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான் ஒரு பையன். இன்னொரு பையன் எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. ஓகேவா? அப்ப கேட்கிறேன். உங்க எல்லாருக்குமே இது யாருன்னு புரிஞ்சிருக்கும். யாரு அப்படின்னா, பலராமரும், கிருஷ்ண பரமாத்மா 2 பேரும் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்களோட துயர் துடைக்கணுங்கிறதுக்காக, இவங்களுக்கு தேவையான தானியங்கள், பழம், அப்புறம் அரிசி, காய்கறின்னு என்னென்னலாம் தேவையோ இவங்க சமைக்கிறதுக்கு, அதுக்கான பொருட்களோட கொண்டு வந்து பக்தனோட வீட்ல வச்சுட்டு அவங்க தான் போயிருக்கிறாங்க. ஏன் அடிச்சாங்க அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பகவத்கீதையில சந்தேகப்பட்டுட்டு அடிக்கோடு வச்சார்ல, கீழ கோடு போட்டு வச்சார்ல, அததான் அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல உணர்த்தி இருக்கிறாங்க. என்ன அதாவது சந்தேகத்தின் பேர்ல. அப்பதான் அவருக்கு புரியுது. நான் என்னதான் கீதை நடத்தினாலும் கூட, என்னதான் எத்தனை பேருக்கும் இந்த ஞானத்தை எடுத்து சொன்னாலும் கூட, எனக்கு நேரா பிரத்யட்சமா அவங்க வரல. ஏன் அப்படின்னா, எனக்கு லைட்டா ஒரு சந்தேகம் வந்துச்சு. வருவாரா? தானே வருவாரா? அப்படிங்கிற மாரி ஒரு டவுட் பண்ணுனேன். ஆனா நீ வந்து அதெல்லாம் இல்ல. நிச்சயமா பக்தர்களுக்கு ரட்சிக்கிறதுக்காக பகவான் வருவாங்க அப்படின்னு நீ முழுமையா நம்பினதுனால, உனக்கு 2 பேரும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நேரடியா வந்து காட்சி குடுத்திருக்கிறாங்க. நீ பாக்கியசாலி அப்படின்னு சொல்லிட்டு, அவர் அந்த அளவுக்கு என்ன பண்ணாரு, அவன் மனைவிய கொண்டாடினார். அப்படி இப்ப பகவான்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சோண்டு ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் கூட, அத வந்து என்ன பண்ணணும், தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நிச்சயமா ஏதோ ஒரு ரூபத்துல அவங்களே ஸ்வயம் வந்தாலும் வருவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மூலமா ஓகே. எல்லா இடத்துலயுமா பகவான் வந்து அவங்கள பண்ணி பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஓகேவா? அதனால என்ன அது கூட ஒரு கதை கூட உண்டு. ஹரிதாஸ் 2 பேரு. அத நான் அப்புறம் சொல்றேன் உங்களுக்கு. அந்த கதைய ஃபைனலா டைம் இருந்ததுன்னா சொல்றேன். எல்லா வேலைக்கும் பகவானை கூப்பிட முடியும். நம்மளே நம்மள பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பாரு. அது ஒரு கதை இருக்குது. நான் அத கடைசியா சொல்றேன் உங்களுக்கு. ஞாபகப்படுத்துங்க. சோ அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் இறங்கி வந்து நமக்கான எந்த ஒரு துயரா இருந்தாலும், அந்த துயரத்த தீர்க்கறதுக்காக, அந்த கஷ்டத்த தீர்க்கறதுக்காக அவங்க வருவாங்க அப்படின்னு சர்வ நிச்சயமா நம்ம நம்பணும் அப்படின்னா, நிச்சயமா அது நடக்கும். ஏன்னா பகவானோட அஷ்யூரன்ஸ் அது. நானே வருவேன் அப்படிங்கிறது. அதே மாதிரிதான் இது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்தையும் பற்றுதல் இல்லாம செய்யணும். பலனே எதிர்பார்க்காம செய்யணும். பலன் யார் தருவா அப்படின்னா, பகவான் தருவாங்க. அவங்களே வந்து தருவாங்க. அதனாலதான் இது எனது முடிவான அபிப்பிராயம்னு சொல்றாங்க. இந்த ஸ்லோகங்கள் 7, 8, 9 அந்த 3த்துலயும் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குணங்களின் அடிப்படையில என்னென்ன காரணத்தினால அவங்க தனக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்வாங்க, செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஓகேவா? 7, 8 and 9 ஸ்லோகாஸ் இருக்கா? இல்ல. ஓகே. நான் அதுக்கான அர்த்தம் மட்டும் நான் சொல்லிடுறேன். 7த் ஸ்லோகா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இக்னரண்ட் மோட்ல அதாவது தாமசிக் நேச்சர்ல, தாமச குணம் அறியாமை குணத்துல இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு
விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கு. ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்னு அவங்க மாயையில கட்டுள்ளவங்க. இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் என்ன பரிந்துரைக்கப்பட்ட கடமை, விதிக்கப்பட்ட கடமை, சோம்பல், மயக்கம், அறியாமை, ஓகேவா? நிறைய சொல்லியாச்சு. அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே நிறைய வாட்டி நம்ம பார்த்தாச்சு. 16 சாப்டர் 17 சாப்டர் எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை ஏதாவது இருந்தாலும் கூட அவங்களுடைய சுபாவத்துக்கு ஏற்ப ஒரு குணம், அந்த குணத்துக்கு ஏற்ப என்ன இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்கும்ல, அதை என்ன பண்ண மாட்டாங்க. இது 7ல பகவான் சொல்லுவாங்க. 8th ஸ்லோகால என்ன அப்படின்னா, பேஷன், மோட் ஆஃப் பேஷன், அதாவது ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, தனக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை அவங்களா அதை செய்வாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்களும் பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, அந்த வேலையை செய்யறது ரொம்ப சிரமம், டிஃபிகல்ட் டு டூ, ஓகேவா? ரொம்ப கஷ்டப்பட்டு அதை செய்யணும், அப்புறம் ஏன் அதை செய்யணும், அப்படி இல்லை அப்படின்னா அது மேல அச்சம், அந்த வேலையை செய்யறதுனால நமக்கு இப்படி ஒரு பலன் வருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால, சரியா, அந்த பலனை எதிர்பார்த்து அந்த பலன் நோக்கிதான் அவங்க செய்வாங்க. பேஷன் மோடுல இருக்கவங்க எப்படி செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதோட ரிசல்ட் என்ன, நமக்கு சாதகமா இருக்குமா, பாதகமா இருக்குமா, நன்மையை கொடுக்குமா, தீமையை கொடுக்குமா அப்படின்னு எல்லாத்தையும் ஆராய்ஞ்சிட்டு தான் அவங்க அந்த வேலையில இறங்குவாங்க. சோ அந்த பயத்தின் காரணமா அந்த வேலையை அவங்க செய்யாம இருக்கலாம், அல்லது ரொம்ப கஷ்டமா இருக்கும், நமக்கு சிரமத்தை தரும் அப்படிங்கறதுனால அந்த வேலையை அவங்க தவிர்த்துருவாங்க. ஆனா யாருதான் அந்த பிரிஸ்கிரைப் டியூட்டி செய்யறாங்க, கஷ்டமோ நஷ்டமோ அது சாதகமோ பாதகமோ எந்த மாதிரி பலனை அது கொடுக்கும் அப்படின்னாலும் கூட அந்த விஷயங்களை அவங்க யாரு செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்துவகுணத்தில் நிலை பெற்றவங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, அது விதிக்கப்பட்ட கடமை அப்படிங்கிறதுனால அதை நம்ம மீற முடியாது, அதை செய்யாம இருக்க முடியாது, செயலின்மையில ஒரு ஆத்மாவால் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு ரிசல்ட்டை பத்தி எதுவுமே யோசிக்காம ரிசல்ட் எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அந்த செயல்களை, பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்யக்கூடியவங்க எந்த குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்துவ குணத்துல இருப்பாங்க, மோட் ஆஃப் குட்னஸ். இந்த 3 ஸ்லோகால 7, 8, 9 இந்த 3த்துலயும் கடமைகளை யார் செய்ய மாட்டாங்கிறது அவங்களோட குணத்தின் சார்பட்டது, ஓகேவா? அதை வச்சு பகவான் இந்த 3 ஸ்லோகாஸ் சொல்லியிருப்பாங்க. மீனிங் மட்டும் நான் கொடுத்துட்டேன். மாதாஜி 13, 14 13, 14 மாதாஜி. எஸ். பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிபோத்தமே சாங்கியே கிருதாந்தே प्रोक्तानि சித்தயே சர்வ கர்மணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிரதக்விதம் விவிதாச்ச பிரதக் சேஷ்டா தைவம் சைவாத்ர பஞ்சமம். ஹரே கிருஷ்ணா. பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். ஒரு செயல்களை நம்ம எல்லாத்தையும் செய்ய, ஒரு செயல் ஒரு விதிக்கப்பட்ட கடமைன்னு இருக்கு, அதை நிறைவேற்றுறதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 காரணங்கள் உண்டு. ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு டூர் போறோம் அப்படின்னா என்னென்னலாம் ரெடி பண்ணுவோம், எத்தனை நாள் நமக்கு தேவைப்படும், அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு புரோட்டோகால் இருக்குல்ல, இன்னைக்கு போகணும், இத்தனை நாள்ல வரணும், அதுக்கு நம்ம வீடை பூட்டணும், அப்புறம் இவங்கள்ட்ட சொல்லணும், அதெல்லாம் இருக்குல்ல, அப்புறம் டிக்கெட்ஸ் அரேஞ்ச் பண்ணணும், அப்புறம் அங்க போனா அங்க எங்க ஸ்டே பண்ணணும், எங்க சாப்பிடணும், எந்த இடத்தெல்லாம் சுத்தி பார்க்கணும், இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இந்த எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் பண்ணுவோம்ல, ஒரு ஆர்கனைசர் ஒருத்தவங்களை அதுக்குன்னு போடுவோம், நீங்க தான் ஆர்கனைசர், நீங்க தான் செய்யணும், உங்கள்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்தாச்சு அப்படின்னு பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு செயல் ஒண்ணு செய்யணும் அப்படின்னா, இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் என்ன, அதுக்கு ஒரு வேலைகள் நடந்தாகணும். யார் யாரெல்லாம் அதுல பங்கு கொள்ளுவா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் இப்ப பகவான் சொல்ல போறாங்க அர்ஜுனன் கிட்ட. செயலுக்கான இடம், அந்த 5 விஷயங்கள் என்ன, வேதாந்தத்துல சொல்லப்பட்டிருக்கிற அந்த 5 விஷயங்கள் என்னென்னங்கிறத நெக்ஸ்ட் ஸ்லோகால நம்ம பாக்குறோம். செயலுக்கான இடம், அதாவது உடல் தான். அந்த செயலை செய்ய போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் தான் அது செயலுக்கான இடம். செய்பவன் யாரு அப்படின்னா இதுக்குள்ள வரையக்கூடிய கஷேத்திரங்கன்னு படிச்சிருக்கோம்ல 13 சாப்டர்ல, அதை மறுபடியும் இன்னொருத்தருக்கு ஞாபகம் பண்ணிக்கோங்க. ஆத்மா, அவன் தான் செய்பவன். பல்வேறு புலன்கள், அது கருவி, ஓகேவா? நம்மளுடைய புலன்கள், நம்மளோட சென்சஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த செயலை செய்யக்கூடிய கருவிகள். அதெல்லாம் அது இல்லாம நம்மளால எந்த டியூட்டிஸும் பண்ண முடியாது. கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், மொத்தம் 10 புலன்கள் இருக்கு நம்ம கிட்ட. சோ இந்த புலன்கள் மூலமா தான் ஒரு செயல் செய்யப்படுது. அப்புறம் அந்த செயலை செய்யறதுக்கு ஒரு தடவை செஞ்சுட்டோம்னா அது முடிவடையுதா? சம்டைம்ஸ் இட் ஹேப்பன்ட். சம்டைம்ஸ் என்ன ஆகும், அந்த ஃபர்ஸ்ட் முயற்சி தோல்வி அடையும், அடுத்த முயற்சி பலவேறு முயற்சிகள் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும், ஓகேவா? அந்த எண்டவர் என்ன ஆகுது, சம்டைம்ஸ் இட் கோஸ் ஆன் அண்ட் ஆன், ஓகேவா? போயிட்டே இருக்கும், கடைசியா தான் ஒரு இடத்துல அது கொண்டு போய் நம்மளுக்கு ஃபைனல் ஆகும்.
அப்புறம் இறுதியா இதெல்லாம் இந்த 4 எல்லாம் பௌதிக சம்பந்தப்பட்டது. இதோட சேர்த்து இன்னும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. ஏன் அப்படின்னா இந்த 4த்தையும் நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னாலும் கூட இந்த முயற்சி வந்து கடைசியாவது ஒரு இடத்துல அது வெற்றி பெறும் அப்படின்னா அது யாரு இருக்கிறதுனால அது நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா இருக்கிறதுனால. அவங்க எதுல வருவாங்க அப்படின்னா ஆன்மீகத்துல வந்துருவாங்க. ஓகேவா? அத நம்பாதவன் இதுல இந்த 4த்தையும் திருப்பி எத்தனை தடவை செஞ்சாலும் கூட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனால என்ன பண்ண முடியாது. அந்த பலன் கிடைக்காது. அந்த வெற்றி அடைந்த செயலை அவனால அந்த செயலை ஆக்க முடியாது. வெற்றி அடைந்த செயலாக அந்த செயலை அவனால மாற்ற முடியாது. இந்த 5 தான் ஒரு செயலுக்கான காரணங்கள். செயலுக்கான இடம், உடல் தேவை, அப்புறம் செய்பவன் ஆத்மா தேவை, அப்புறம் பல்வேறு புலன்கள் அந்த கருவிகள் தேவை, அப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள் அந்த எண்டவர். ஓகேவா? நம்ம பண்ணுவோம்ல, எஃபர்ட் போடுவோம்ல, அது தேவை. இந்த 4ஓட சேர்த்து பரமாத்மா அவங்களும் இந்த 5 பேரும் தான் 5 காரணங்கள். ஒரு செயல் நடைபெறுவதற்கான நிறைவேறுவதற்கான காரணங்கள் இந்த 5. 16 methods. 16 माताजी. Yes. तत्रैवं सदि कर्तारम् आत्मानं केवलं तुय्यः पश्यत्यकृतबुद्धित्वान् न च पश्यति दुर्मतिः. हरे कृष्ण. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயல்பாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாத அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. ஏத்திஸ்ட். இவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏத்திஸ்ட். அதான் நாத்திகவாதி, பகவான நம்பாதவன். இந்த காரணம் எல்லாம் கிடையாது. இந்த உடலுக்குள்ள ஆத்மா இருக்குதான், அப்புறம் புலன்கள்லாம் செய்யுதான். என்னுடைய மனசு நினைக்குது நான் என் கை கால் புத்தி இதை வச்சுட்டு நான் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க யாரு அப்படின்னு நிச்சயமா பரமாத்மாவை நம்ப மாட்டான். அந்த 5th ரீசன் இருக்காங்களா அவங்கதான் மெயின் ஸ்விட்ச். கரண்ட் இல்லை அப்படின்னா எதுவுமே ஒர்க் ஆகாது. அவங்கதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயின் ஸ்விட்ச். பட் அதை மறந்துட்டு என்ன செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே காரணம் கிடையாது, நான் மட்டும்தான் காரணம், என்னுடைய இச்சை தான் இதுக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறவன் அறிவுடையவன் அல்ல. தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஞானம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அரைகுறை ஞானம். அந்த அரைகுறை ஞானத்தை வச்சுட்டு அவனால தொலைதூரம் போக முடியுமா அப்படின்னா முடியாது. நம்பிக்கை இல்லாத தனம். அந்த நம்பிக்கை இல்லாதவன என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த 5 காரணங்களை நினைக்க மாட்டாங்க. அது கண்டிப்பா பகவான நினைக்க மாட்டாங்க. அவன் முட்டாள் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 18 methods. ज्ञानं ज्ञेयं परिज्ञाता त्रिविधा कर्म चोदना करणं कर्म कर्तेति त्रिविध कर्म संकरः. हरे कृष्ण. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு அது வந்து எது வந்து தோணணும்ல, நமக்கு வந்து ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? ஃபர்ஸ்ட் வந்து அது மேல ஒரு ஆசை வரும். ஓகேவா? அது ஆசை வரும். அந்த செயலை செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிஜமாவே எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முன்னாடி இதை கற்பனையில அதை செஞ்சு பார்ப்போம்ல, அது செஞ்சு பார்த்தா ரிசல்ட் என்னவா வரும் அப்படின்னு நம்மளா என்ன பண்ணுவோம்? யோசிப்போம். ஓகேவா? யோசிச்சுட்டு அது நல்ல பலனை கொடுத்தது அப்படின்னா ஓகே இதை நம்ம செய்யலாமே, எக்ஸிக்யூட் பண்ணலாமே அப்படின்னு ஒரு உணர்தல் இருக்கும்ல. இந்த யோசித்தல், அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அது அந்த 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 நம்ம என்ன பண்றோம் அதை உணர்றோம். ஓகேவா? அது நல்ல ஒரு பலனை நமக்கு தரப்போகுது அப்படின்னு அதை உணர்றோம். இந்த விஷயங்கள் எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு செயலை செய்யறதுக்கு தூண்டும். நிஜமாவே அந்த செயலை இறங்கி நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்ம மனசுக்குள்ள பண்ணி பாக்குறோம்ல, இதுதான் செயலை தூண்டுபவை. அதுக்கு எதெல்லாம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிவு ஹெல்ப் பண்ணுது. ஓகேவா? புத்தி இருக்கணும். அது இருந்ததுனாதான் அந்த செயலை செய்யணுங்கிற எண்ணம் நமக்கு வரும். எது செயலை உண்டாக்குபவை அப்படின்னு பாத்தீங்கன்னா புலன்கள் தான். புலன்கள் தான் என்ன பண்ணுது? ஒரு கண்ணு பாக்குது அப்படின்னா ஓகே, அங்க போ, அந்த நல்லா இருக்குதே, அந்த அங்க இருக்கிற அந்த பூ அழகா இருக்குதே, நம்ம கையால போய் அதை பறிப்போம். அப்ப என்ன பண்ணுது? செயலை உண்டாக்குது. கண்ணு பாத்துருது, இந்த கையால இந்த செயலை என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பூவை பறிக்கிறோம். ஓகேவா? சோ புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. சோ 3 விஷயங்கள் செயலை தூண்டுது, இன்னொரு 3 விஷயங்கள் செயலை உண்டாக்குது. இந்த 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 பேஸ் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனிமேல் வரப்போற ஸ்லோகாஸ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியா புரியும். சோ செயலை தூண்டுறதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா புத்தி மூலமா அந்த செயலை செஞ்சு பார்ப்போம். ஓகேவா? யோசிப்போம், அப்புறம் ரிசல்ட் இப்படி இருக்குன்னு அதை உணர்வோம். உணர்ந்தோன்னு என்ன செய்வோம் அப்படின்னா அதை செய்வோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு வரும். இது எல்லாத்துக்கும் என்ன தேவை அப்படின்னா அறிவு, அறியப்படும் பொருள், அப்புறம் அறிபவன். அறிபவன் யாரு? ஆத்மா. ஆத்மாவுக்குன்னு ஒரு ஞானம் உண்டுல்ல, அவன் என்ன பண்றான் அப்படின்னா அந்த செயலை செய்வோம் அப்படிங்கிற அந்த தூண்டுதலை கொடுப்பான். அதை யார் மூலமா நிறைவேற்றுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புலன்கள் மூலமாகவும் செயல் மற்றும் செய்வோம். இந்த உடல் மூலமாகவும் அந்த செயலை வந்து என்ன செஞ்சுப்போம்? என்னென்ன அந்த செயலை நிறைவேற்றிப்போம். இப்ப வந்து வரப்போற ஸ்லோகாஸ்ல வந்து யார் யார் எந்தெந்த குணங்களின் அடிப்படையில என்னென்ன மாதிரி அவங்களோட நுண்ணறிவு எப்படி இருக்கும், அவங்களோட சந்தோஷங்கிறது எப்படி இருக்கும், அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ஒரு குணத்துக்கும் ஒண்ணு பகவான் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாங்க. சோ நம்ம அந்த ஸ்லைடை பார்த்துட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னா எந்த குணத்துல நீங்க இருக்கீங்க அப்படிங்கறத நீங்களாவே உங்களுக்கே செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணிக்கோங்க. 1 அப்படின்னா 1 அப்படிங்கிறது ரொம்ப குறைவான மதிப்பு, அது தமோ குணத்துல உள்ளவங்களுக்கு.
3 அப்படிங்கிறது சத்துவகுணம், 2 அப்படின்னா ரஜோகுணம். ஓகேவா? இப்ப ஒரு ஸ்லோகாவுக்கும் அதோட மீனிங் இப்ப நம்ம படிக்கும் போது நீங்க 3 அந்த 3 அப்படிங்கறதுல நீங்க டிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா மொத்தம் அந்த மாதிரி 6 செட்ஸ் வரும். எத்தனை மார்க் வருதுன்னு ஃபைனலா நம்ம பார்ப்போம். மாதாஜி 19, 20, 21, 22 4. ओके। ज्ञानं कर्म च कर्ता च दैव गुणपेततः रोच्यते गुणसंख्याने यथावश्नुतान्यपि सर्वभूतेषु येनैकम् भावम् अव्ययम् ईक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकं पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्वितान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम् यत्तु कृष्णवत् एकस्मिन् कार्ये सक्तम् अहैतुकम् अतत्वार्थवत् अल्पं च तत्तामसम् उदाकृतम्। हरे ஹரே कृष्णा। கிருஷ்ணா. 19th ஸ்லோகால பகவான் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப, 3 வேறுபட்ட குணங்கள் நமக்கு தெரியும், சத்துவ, ரஜோ அது தமோ. அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றில் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஓகேவா? ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன மாதிரி செய்வாங்க, சத்துவகுணத்துல இருக்கவங்க எப்படி செய்வாங்க, தமோ குணத்துல எப்படி செய்வாங்க அப்படிங்கிற அந்த 3த்தையும் பகவான் சொல்ல போறாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, அவங்களுடைய அறிவு எப்படி செயல்படும், எந்த அறிவோட அவங்க அதை செயல்படுத்துவாங்க, அப்புறம் அவங்க செய்யக்கூடிய செயல்ங்கிறது எந்த தன்மையை கொண்டு இருக்கும், அப்புறம் இந்த செய்பவன் இருக்கான்ல அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான். ஓகேவா? இந்த 3த்தையும் தான் இப்ப ஒரு செட்டா நம்ம பார்க்க போறோம். அதுல இந்த 20, 21 and 22 3 எதை சொல்லுது அப்படின்னா, எந்த அறிவோட அந்த 3 குணத்திலையும் இருக்கிறவங்க செய்யறாங்க. 20ல பகவான் என்ன சொல்றாங்கன்னா, உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். ஓகேவா? ஒருத்தவனுக்கும் அறிவுன்னு இருக்கும், ஒரு உயிர்வாழிக்கும் ஒரு அறிவுன்னு இருக்குது. அந்த அறிவு சார்ந்து அவன் சத்துவகுணத்துல இருக்கானா, ரஜோகுணத்துல இருக்கானா, தமோ குணத்துல இருக்கானாங்கிறது நம்மளால என்ன செய்ய முடியும், டிஃபரன்ஷியேட் பண்ணிக்க முடியும். யாரு சத்துவகுணத்துல இருக்கிற அறிவு உடையவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிர்வாழிகள் எண்ணற்ற 84 லட்சம் உயிர்வாழிகள்னு சொல்லியாச்சு. அத்தனை ஆத்மாக்கள் இருக்குது. அத்தனை ஆத்மாவும் ஒரே மாதிரி பாடியா எடுத்திருக்குது இல்ல, வேற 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 சாரி, அத்தனை உடல்கள் இருக்கு, 84 லட்சம் உடல்கள் இருக்குது. அது அவ்வளோ ஸ்பீஷிஸ் உடல்களையும் எவ்வளவோ கணக்கான என்ன ஆத்மாக்கள் அந்த உடலை எடுத்து வந்திருக்கிறாங்க. பூச்சி இனமா அதுக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள் அந்த மாதிரி ஆத்மா அந்த மாதிரி உடல் எடுத்திருக்குது. மனித உடலா சில நம்பர் ஆஃப் ஆத்மாஸ் என்ன பண்ணிருக்குது, மனித உடல் எடுத்திருக்குது. மிருகங்களா அதெல்லாம் கொஞ்சம் ஆத்மா என்ன பண்ணிருக்குது அப்படின்னா அந்த உடலை எடுத்திருக்குது. ஆனா ஆத்மாங்கிறவன் தனிப்பட்ட முறையில பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் ஒத்த தன்மையுடையவன் பகவானோட. எல்லா ஆத்மாவுக்கும் என்ன மாதிரினா ஒரே மாதிரி சுபாவங்கள் தான் இருக்குது. அது எப்ப அந்த ஒரு உணர்வு பெறுது அப்படிங்கும் போது அந்த உடலோட சம்பந்தப்படும் போது. சோ உயிர்வாழிகள் நிறைய உருவமா அவங்க பிரிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக ஓகேவா, அவன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உடலோட சம்பந்தப்படாம அந்த ஆத்மா வெளியில இருக்கும் போது எல்லா ஆத்மாக்களும் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான குணத்தோட தான் இருப்பாங்க. இதை யாரு யோசிப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்துவகுணத்துல அந்த அறிவு நிரம்பியவன். இதுவே ரஜோகுணத்துல இருக்கவன் என்ன தெரியுமா செய்வாங்க, எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ, இந்த உடலுக்குள்ள இருக்க அந்த ஆத்மாவெல்லாம் அவனுக்கு கணக்கு கிடையாது. இந்த மனித உடல் எடுத்திருக்கிறாங்க, இவங்க பெரியவங்களா இருக்காங்க, பணக்காரங்களா இருக்காங்க, ஞானியா இருக்கிறான், இவன் ஏழையா இருக்கிறான், பிச்சைக்காரனா இருக்கிறான், இவன் இது நாடா இருக்கு, நாயா இருக்கு, இந்த மாதிரி யோசிப்பாங்க. ஓகேவா? சோ அந்தந்த உயிர்வாழிக்கு அந்தந்த உடல் கிடைச்சிருக்குது, அந்த ஆத்மாங்கிறது உள்ளர இல்ல, அதுக்குன்னு தனிப்பட்ட உணர்வுங்கிறது கிடையாது, அது பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த அம்சம்ங்கிறது கிடையாது. இந்த மாதிரி எண்ணத்துல இந்த மாதிரி அறிவோட யாரு இருப்பாங்க அப்படின்னா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இருப்பாங்க. சோ ரஜோகுணத்தின் அறிவுங்கிறது என்ன அப்படின்னா, அந்த உடலை எடுக்கும் போது அந்த உடலுக்குள்ள என்ன இல்ல, ஆத்மான்னு ஒண்ணு கிடையாது, ஒரு சக்தின்னு ஒண்ணு இருக்குது. அது என்ன பண்ணல அப்படின்னா அந்த உடல்ல இருந்து அதை பிரிச்சு அவன் பார்க்கல. ஓகேவா? உடல்ல இருந்து பிரிச்சு பாக்குறது, ஆத்மாவை பிரிச்சு பாக்குறது யாரு அப்படின்னா சத்துவகுணம். உடலுக்கும் அந்த ஆத்மாவுக்கும் பிரித்தறியாத அந்த ஒரு அறிவு இருக்கு பாத்தீங்களா, அது ரஜோகுணம். இது ஓகே. 3வது 22ல பாருங்க, எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி, அதாவது உடல் ஆத்மா அந்த சம்பந்தம் இருக்கு, அந்த சம்பந்தம் 2 பேருக்கும் தனித்தனி உடல் வேற ஆத்மா வேறுன்னு நினைக்கிறது சத்துவகுணம். இல்ல உடலும் ஆத்மாவும் ஒண்ணுதான், தனிப்பட்ட ஒரு விஷயங்கிறது அதுல கிடையாது, ஒரு உயிர்னு இருக்குது, அந்த உணர்வுன்னு இருக்குது, அது போயிடுச்சு அப்படின்னா அந்த உடல் அழிஞ்சது அப்படின்னா அந்த உயிரும் போயிடுச்சு, அந்த ஆத்மானு அது ஒண்ணும் பகவான் கிட்ட எல்லாம் போய் சேரல அப்படின்னு நினைக்கிறது ரஜோகுணம். ஆனா இந்த மாதிரி எந்த ஒரு திங்கிங்கும் இல்லாம ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு
அதையே எல்லாமாக அறிகின்றான். அவன் என்ன மாதிரி செயலை செய்யறானோ, யாரோ ஒருத்தவங்க இப்ப சில பேர் என்ன செய்வாங்க, இதை உட்காந்துட்டு இதை கட் பண்ணு அப்படின்னு சொன்னா அதை கட் பண்ணிட்டே ஏன் அதை கட் பண்ண சொன்னாங்க, எவ்வளவு கட் பண்ணணும், இதை இப்ப பண்ணணுமா இல்லாட்டி நாளைக்கு பண்ணணுமா, அந்த மாதிரி எந்த கொஸ்டினும் இல்லாம சில பேர் அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா, அப்படி அதை எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு. ஓகேவா, அந்த ஒரு ஞானம் இருக்கணும். ஒரு கொஸ்டின் கேட்கணும், ஒருத்தவங்கள்ட்ட ஒரு வேலையை சொல்றோம் அப்படின்னா அவங்க என்ன செய்யணும், நம்மள்ட்ட அந்த கொஸ்டின் கேட்கணும். அவங்க அதை பத்தி டவுட்ஸ் ஏதாவது அவங்க கேட்டாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க ஓரளவுக்கு அந்த விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். ஓகேவா, அப்படி இல்லாம எந்த செயலை கொடுத்தாலும் கூட அவங்க என்ன செய்வாங்க, அந்த செயல் மேல அப்படியே பட்டுதல் கொண்டு தீவிரமா அதையே செஞ்சுக்கிட்டு அப்படி இருக்கிறவங்க யாரு அப்படின்னா தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சோ அறிவை பொறுத்து சத்துவ ரஜோ அந்த தமோ குணத்துல இருக்கிறவங்க அவங்க எப்படி அந்த ஆத்மாவையும் உடலையும் அவங்க வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துப்பாங்க அப்படிங்கறத இந்த ஸ்லோகாஸ் மூலமா நம்ம பார்த்தோம். மத்தது 23, 24, 25. ஓகே. நியதம் சங்கரகிதம் அராகத்வேஷதகிருதம் அபலப்ரேப்சுனா கர்ம யத்தத் சாத்விகம் உச்யதே யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேன வா புனः क्रियते बकुलायासं तत्राजसमुदाकृतम् अनुबन्धं क्षयम् इम्साम् अनवेक्ष्य च पौरुषम् मोहात् आरभ्यते कर्म यत्तत् तामसम् उच्यते. हरे कृष्ण. இப்ப இந்த 3 ஸ்லோகாஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஜட இயற்கையில 3 வகையான செயல்களை 3 பேரும் செய்யறாங்க. 3 குணமுடையவர்களும் ஃபர்ஸ்ட் அறிவை பார்த்தோம், அப்புறம் அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளை இப்ப பார்க்க போறோம். சத்துவகுணத்துல நிலை பெற்றிருக்கவங்க என்ன மாதிரி செயலை செய்வாங்க, ரஜோகுணத்துல இருக்கவங்க எப்படி செயல் செய்வாங்க, தமோ குணத்துல இருக்கவங்க எப்படி செய்வாங்க. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு, ஓகேவா, அது எப்படி இருக்கும், ரெகுலேட்டடா இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ நியமத்தை கடைபிடிக்கிறவங்களா இருப்பாங்க. பற்றின்றி, பகவான் அதான் சொல்லியிருக்கிறாங்க, வித் டிட்டாச்மெண்ட் வி ஹேவ் டு டூ த ஒர்க். அப்புறம் விருப்பு வெறுப்பின்றி, ஆமா இந்த மாதிரி என்ன பண்ணக்கூடாது, அந்த ஒரு டைலமாவோடய செய்யக்கூடாது. இது செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும்ல, இது செய்யாம விட்டுலாம்ல, இந்த மாதிரி என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அது மேல பற்றுதல் வச்சு செய்யக்கூடாது. சோ ரிசல்ட் என்னவா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கான காரியம் அப்படின்னு நினைச்சிட்டு அதை செய்யணும். பலனை எதிர்பார்க்காமல் அடுத்தது செய்யப்படுகிறதோ அது சத்துவகுணத்தில் செயல் என்னப்படுகிறது. ஓகேவா, சோ செயல் செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படின்னா பிரின்சிபல்ஸ் படி பண்ணணும், அப்புறம் வித் டிட்டாச்மெண்டோட பண்ணணும், அப்புறம் அதோட ரிசல்ட்ஸ் அவுட்கம்ஸ் என்னவோ அதை பத்தி எதிர்பார்க்காம பண்ணணும். ஓகேவா, அப்புறம் அது மேல ஆசை வச்சோ அல்லது ஐயோ இதை போய் செய்ய சொல்லியிருக்காங்களே அப்படின்னு வெறுப்பு வச்சோ என்ன பண்ணக்கூடாது, அந்த செயல்களை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சாங்கன்னா அது சத்துவகுணத்தின் செயல். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக, ஓகேவா, நமக்கு ஒரு ஆசை வச்சுட்டோம், அந்த ஆசை நமக்கு நிறைவேறணும், அதுக்காக நம்ம பெருமுயற்சி எடுத்து ரொம்ப அதிகமா அதுக்கான எஃபர்ட்ஸ் எல்லாம் நம்ம போட்டு நான் தான் பண்றேன் பாரு, உன்னால இதை பண்ண முடியல என்னால பண்ண முடியுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறது, ரொம்ப முயற்சி எடுத்து ரொம்ப நம்மளோட புலன்களை போட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல ஹிம்சப்படுத்தி, ஓகேவா, அகங்காரத்தோட செய்யப்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. ஏன்னா அவங்களுக்கு என்ன நேச்சர் அப்படின்னா தீவிரமா பண்ணணும், அது வந்து ரொம்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகமான எஃபர்ட் அந்த இடத்துல போட்டு அதை எப்படியாவது நம்ம வந்து சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு அகங்கார எண்ணம் அவங்களுக்கு உண்டு. சோ ரஜோகுணத்தின் செயல்பாடு இப்படி இருக்கும். தமோகுணம் எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல், ஓகேவா, மத்தவங்களுக்கு இதனால ஏதாவது ஹிம்சப்படுவாங்களா, அதனால உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருமா அப்படிங்கறதெல்லாம் யோசிச்சு பார்க்காம சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, இப்படி ரெகுலேஷன்ஸ் இருந்தது அப்படின்னா அதை அப்படியே வயலேட் பண்ணிட்டு போறவங்க. மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ தனக்கு வந்த மாதிரி, ஓகேவா, எனக்கு இவ்வளவுதான் பண்ண தெரியும் நான் இப்படி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி, நீ ஏத்துக்கிறத ஏத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி செய்வாங்கல்ல சில பேரோட செயல்பாடு இருக்கும்ல, அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கூறப்படுகின்றது. ஓகேவா, சோ செயல்பாடை பொறுத்து ஒரு மனிதன் வந்து சத்துவகுணத்துல அவனுடைய செயல் இருக்குதா, ரஜோகுணம் வந்து தமோகுணம்னு 3ஆ பிரிக்க முடியுது. ஓகேவா, நம்ம என்ன மாதிரி செயலை எந்த மாதிரி மனோநிலையோட பண்றோம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதுக்கு என்ன பண்ணிக்கலாம், நம்ம அந்த மார்க் போட்டுக்கலாம். அடுத்தது மத்தேயு 26, 27, 28. ஓகே. முக்த சங்கோனகம் வாதி கிருத்ய உத்சாக சமன்விதः சித்ய சித்யோ நிர்விகாரः கர்த்தா சாத்விக உச்யதே ராஹி கர்ம பல பிரேப்தோ லுப்தோ இம்சாத்மகோ சுசிः ஹர்ஷசோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்திதः அயுக்தः பிராகிருத சப்தः ஷடோ நைஷ்கிருதோலசः விஷாதி தீர்க்கசூத்ரி ச கர்த்தா தாமச உச்யதே புத்தே வேதம் கிருதே சைவ. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. பொருள் இயற்கையின் உரைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள். அந்த செயலை செய்பவன் அறிவு பார்த்தாச்சு, அப்புறம் எந்த மாதிரி செயல்களை அவங்க செய்வாங்கன்னு பார்த்தாச்சு, அந்த செயலை செய்யக்கூடியவன் இருக்கான் அவன் தான் தொழிலாளி. ஓகேவா, அந்த செயலாளி, அந்த செயலை செய்பவன் செயலாளி.
அந்த உடலை உடையவன் வச்சுக்கோங்க. ஓகேவா? அவன் வந்து சத்துவகுணத்துல நிலை பெற்றிருந்தா அந்த செயலாளி எப்படி செயல்பாடு செய்வான்? ரஜோகுணம், தமோகுணம் இது 3த்தையும் இப்ப டிஃபரன்சியேஷன் பார்ப்போம். எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன், ஓகே, உற்சாகம் மன உறுதி எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்காக இந்த வேலையை செய்யறோம் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்குள்ள அந்த ஒரு சந்தோஷங்கிறது கிடைக்கும். முடியலன்னா கூட என்ன செய்வோம்? பகவானுக்காகன்னு பண்ணுவோம். ஓகேவா? நம்ம வெறும் நாள்ல நம்மள வந்து விரதம் இருக்க சொல்லுங்களேன். எதுவும் பண்டிகை எதுவும் இல்ல. பகவானுக்கான உகந்த நாள் எதுவும் இல்ல. இன்னைக்கு மத்தியானம் அம்மா சமைக்கல. அதனால இன்னைக்கு பேசாம இருந்துருவோம். தண்ணி குடிச்சிட்டு இருந்துப்போம். இல்லாட்டி ஆப்பிள் இருக்கு, பனானா இருக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னா நம்மளால இருக்க முடியுமா? இருக்க முடியாது. 2 மணிக்கு 1 மணிக்கு அது பழம் சாப்பிட்டுருப்போம். 2 மணிக்கெல்லாம் பசி வயித்த கிள்ளும். அம்மா என்னம்மா சமைக்கல நீங்க சாப்பிட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்லுவோம். இதுவே அன்னைக்கு வந்து திருவோணமா இருக்குது. இல்ல அதுவே புரட்டாசி சனிக்கிழமையா இருக்குது. இந்த மாதிரி அப்புறம் இப்ப ஏகாதசி விரதம் இருக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, அன்னைக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு நம்மளாவே அன்னைக்குன்னா அவ்வளவு வேலை இருக்கும். என்ன இருந்தாலும் கூட பசிங்கிறது இருக்காது. ஏன் அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய விரதமானது யாருக்காக நம்ம அர்ப்பணம் பண்றோம்? பகவானுக்காக. அவங்களுக்காக பண்ணும்போது இது என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும். ஓகே. ஏன் அது அப்படின்னா, அது ஒரு டிட்டர்மைண்டா பண்றோம். பகவானுக்குன்னு அது அன்னைக்கு அந்த ஒன் டே அப்படிங்கிறது அவங்களுக்காக நம்ம சமர்ப்பணம் பண்றோம். அதனால நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே என்ன வருது அப்படின்னா, அந்த ஹாப்பினஸ் நம்மள வந்து தொத்திக்கும். அப்புறம் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ, அந்த செயலை செய்யறதுனால நமக்கு வந்து நன்மை வருமா தீமை வருமான்னு யோசிக்காம செய்யற செயல் தான். ஓகேவா? அந்த மாதிரி செயலை செய்யக்கூடிய செயலாளியும் எப்படி இருப்பான்? அந்த மாதிரிதான் அந்த எண்ணத்தை மனசுல வச்சிருக்க மாட்டான். அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. 27ல பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரஜோகுண செயலாளி எப்படி இருப்பான்னு, எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு, ஓகேவா? ஏன்னா ரொம்ப மச் எண்டவர் போட்டு அவங்க ஒரு விஷயத்த செய்யறாங்கனால இது யாருக்காக செய்வாங்க? அடுத்தவனுக்காக கண்டிப்பா செய்ய மாட்டோம். என்ன பண்ணுவோம்? ஒரு பெரிய பங்களா பயங்கரமா செலவு பண்ணி அப்படி கட்டுறோம் அப்படின்னா, அந்த வீட்டுக்குள்ள நம்ம தான் போய் குடியிருக்கணும். நம்ம தான் அது ஃபுல்லா ஆண்டு அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட செய்யப்படக்கூடிய செயல் தான் அது. சோ அந்த உழைப்பின் பலன்கள் மேல உங்களுக்கு பற்றுதல் இருக்கும். அதை தான் தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கும். பகவானை பத்தின துளி கூட எண்ணம் அதுல இருக்காது. அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. 28ல எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக பிடிவாதக்காரனாக ஏமாற்றுபவனாக, அதாவது நம்ம சீட் பண்ணியாவது நம்ம அந்த செயலை செஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகேவா? தனக்குன்னு என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா அந்த எஃபோர்ட் போட மாட்டாங்க, புத்தியை யூஸ் பண்ண, ஏன்னா அறிவுங்கிறதே உங்களுக்கு கம்மி. ரொம்ப நேரம் தூங்குறாங்க, ரொம்ப சாப்பிடுறாங்க அப்படின்னாலே உங்களுக்கு என்ன இருக்கும்? மயக்கம் அறியாமை தான் இருக்கும். சோம்பேறித்தனம் தான் ஜாஸ்தி ஆகும். நிறைய தூங்குற நிறைய சாப்பிடுறதுங்கிறது. அப்ப என்ன ஆகும்? தனக்குன்னு யோசிக்கக்கூடிய அந்த திறன் இல்லாதவங்க அடுத்தவன் பண்ணி வச்சிட்டு இருக்கிற ஏதாவது விஷயத்த திருடியாவது தான் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அது தன்னுதுன்னு சொல்லிப்பாங்க. சோ ஏமாற்றுதெல்லாம் அவங்க நம்பர் 1 இருப்பாங்க. ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சரியா? சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தனாக, அப்படி கிடைக்கல அப்படின்னா நம்ம எஃபோர்ட் போட்டிருந்தா தானப்பா நமக்கு கிடைக்கும். நம்ம அதை எதுவுமே செஞ்சிருக்க மாட்டோம். சும்மா வா வான்னா அது வருமா? ஓகேவா? சோ எப்போதும் வருத்தம் தோய்ந்தனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக, இன்னைக்கு செய்ய வேண்டிய செயலை இன்னைக்கே செய்து முடிக்கணும். அதை விட்டு நம்ம 1 இயருக்கு அதை தள்ளி போட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? அந்த செயலோட அந்த பலனும் நமக்கு கிடைக்காம போயிடும். அப்புறம் அந்த செயலை வேற யாராவது செஞ்சுட்டு அதோட பலனை அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. ஓகேவா? நம்ம ஏமாளி ஆயிடுவோம். அத்தகு செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. Mataji, 29, 30, 31, 32. 32 வரைக்கும் மாதாஜி. Yes. बुद्धेर्भेदं कृतेच्छैव गुणतस्त्रिविधं शृणु रोच्यमानम् अशेषेण पृथक्तेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं च या वेति बुद्धिसा पार्थ सात्विकी यया धर्मम् अधर्मं च कार्यं सा कार्यमेव च अयतावत् प्रजानाति बुद्धिसा पार्थ राजसी अधर्मं धर्मम् इति या मन्यते तमसा वृथा सर्वार्थान् विपरीतां च बुद्धिसा पार्थ तामसी. हरे कृष्णा. பொருள் இருக்கின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு, அவங்களோட நாலேஜ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? தமோ குணத்துல, ரஜோகுணத்துல, இந்த சத்துவ குணத்துல அவங்களுடைய நாலேஜ் எப்படி இருக்கு இதை பார்க்க போறோம். பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதா. பிரவிற்த்திம்ச நிவர்த்திம்ச, இதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செயல்களை நம்ம செய்யணுமா? ஏன்னா நம்ம எதுல இருக்கோம்? பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்கோம், பகவானுக்கான சேவைகள் செய்யறோம். அப்படி இருக்கும்போது அதுக்கு பாதகமான செயல்களா இருந்துடக்கூடாது. ஓகேவா? அதனால எந்த மாதிரி செயல்களை நம்ம செய்யணும், எதை நம்ம விடணும், அப்புறம் எதுக்கு நம்ம பயப்படணும், அப்புறம் எதுக்கு பயப்படக்கூடாது, எது நம்மள வந்து
கண்ட்ரோல் பண்ணிடும், எது நம்மள லிபரேட் பண்ணும், இந்த மாதிரி விஷயங்களை ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா அந்த செயலை செய்யறான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு நுண்ணறிவு தேவை தானே, அதுக்கு ஒரு நாலேஜ் வேணும்ல. அந்த புத்தி யாருக்கு இருக்கும் அப்படின்னா சத்துவகுணத்துல இருக்கவனுக்கு. பிதாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கு இடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கின்றது. ஓகேவா? இது நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து தர்மமா அல்லது அதர்மமா, இதனால அடுத்தவங்களுக்கு வந்து தீங்கிழைக்க போறோமா, இந்த மாதிரி எந்த ஒரு யோசனையும் இல்லாம நமக்கு வேணும், நம்மளுடைய முயற்சியை நம்ம எப்படியாவது போட்டு அதை நம்ம அடைஞ்சே தீரணும் அப்படின்னு செய்யக்கூடிய செயல்கள் வந்து, இந்த மாதிரி எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காம எல்லா மாதிரி செயலையும் செய்யக்கூடியவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல இருக்கவங்களோட புத்தி. அடுத்தது அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ். தமோகுணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே அறியாமை, இல்யூஷன்ல தான் இருப்பாங்க, மாயால தான் இருப்பாங்க. தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும், செய்ய வேண்டிய செயலை செய்யாம விட்டுருவாங்க, செய்யக்கூடாதுன்னு எது இருக்குதோ அததான் முக்கியமா போய் செய்வாங்க. ஓகேவா? அதுதான் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி. சரி, அப்ப ரிசல்ட் எப்படி வரும்? அது அதே மாதிரிதான் ஆப்போசிட்டா தான் வரும். பிரார்த்தனை தமோகுணத்தில் இருப்பதாகும். ஓகேவா? சோ அந்த அறிவு அதை பொறுத்து கூட, நுண்ணறிவு இது நாலேஜ், இதை பொறுத்து கூட என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களோட செயல்பாடுகளும் மாறுபடும், அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் மாறுபடும். அது 33, 34, 35 மெத்தட்ஸ். धृत्या यया कारयते मनः प्राणेन्द्रियक्रियाः योगेनाव्यभिचारिण्या धृती सा पार्थ सात्विकी यया तु धर्मकामार्थान् धृत्या कारयते अर्जुन प्रसङ्गेन फलाकाङ्क्षी धृती सा पार्थ राजसी यया स्वप्नं भयं शोकं विषादं मदम् एव च न विमुच्यते दुर्मेधा धृती सा पार्थ तामसी. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள். ஓகேவா? அவங்க டிட்டர்மைன்ஸ். அது என்ன எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னா 33ல பகவான் என்ன சொல்றாங்க, சத்துவகுணத்துல இருக்கவங்களோட அவங்களுடைய மன உறுதி அது எப்படி இருக்கும் அப்படின்னா உடைக்க முடியாததா இருக்கும், யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவது. ஓகேவா? அவங்க டிட்டர்மைண்டா போக்கஸ்டா அதுல இருந்து என்ன பண்ண மாட்டாங்க, டீவியேட் ஆக மாட்டாங்க. அப்புறம் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி. அந்த மன உறுதி, அந்த கண்ட்ரோல்டு மைண்ட் இருக்கணும், அப்புறம் கண்ட்ரோல்டு புலன்கள் இருக்கணும், சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். அப்ப அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ட்ரோல்டா இருக்கும். ஓகேவா? அது என்ன ஆகாது, எப்பவுமே டிவியேட் ஆகி வேற பாதையை நோக்கி செல்லாது, ஒருமுகப்படுத்தப்பட்டு பகவானுக்கான சேவை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கும். சோ உடைக்க முடியாததா இருக்கும் அவங்களோட மன உறுதி. அதை நம்ம போய் என்ன பண்ண முடியாது, கலைக்கவே முடியாது. வேற எது சொன்னோம்னாலும் மாற மாட்டாங்க, அந்த புத்தி மாறாம நிலை தடுமாறாம இருக்கக்கூடியவங்க சத்துவகுணத்துல இருக்கிறவங்க. எந்த மனது உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ. ஓகேவா? இது என்ன ஆகும் அப்படின்னா டிவைட் ஆயிட்டே இருக்கும், சுவிட்ச் ஓவர் ஆயிட்டே இருக்கும், இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்கன்னு மாறி மாறி போயிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய தேவை எது மேல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம், இந்த 3 தான். தர்ம, அர்த்த, காம. இந்த விஷயங்களை நம்ம வந்து செயல ஏதாவது செய்யணும், செய்யறது மூலமா பொருள் ஈட்டணும், பொருள் ஈட்டுறது மூலமா நம்ம இன்பம் தூக்கணும். ஓகேவா? இதுக்குள்ளேயே மனம் போயிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா பற்றுதல்ங்கிறது வந்துடும். பற்றுதல் கொண்டுள்ளானோ அவன் எப்படிப்பட்ட மன உறுதி, அந்த ரஜோகுணத்தை சார்ந்தது அவனுடைய மன உறுதி. 35ல பகவான் சொல்றாங்க தமோகுணத்தோட மன உறுதி எப்படி இருக்கணும். வருத்தம் தோய்ந்த நிலை, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி. அந்த அவங்களோட உறுதி, அவங்களோட டிட்டர்மினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கனவுன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா அவங்களுடைய அதிக நேர தூக்கம். பொதுவாக தூங்கணும் அப்படின்னாலே கனவுங்கிறது வரும். எப்பவுமே மயக்கத்துல இருக்கவங்களுக்கு என்ன ஆகும், செயல்பாடு செஞ்சாதானே அந்த செயலை செஞ்சுட்டு அதோட முடிவு என்ன அப்படிங்கறத நம்ம என்ன செய்ய முடியும், ஆராய்ஞ்சு பார்க்க முடியும். அவங்க தூக்கத்திலே இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுது, செயல் பூரா கனவுலயே தான் நடக்கும். அப்ப அதுலயே அவங்களோட மனசு என்ன ஆயிட்டு இருக்கும் அப்படின்னா அலைமோதிக்கிட்டே இருக்கும். அதுல என்ன மாதிரி ரிசல்ட் வருதோ அதை பார்த்து பயம், கவலை, ஓகேவா, அதனால அவங்களுக்கு ஒரு வருத்தம், மயக்கம், அதுல இருந்து வெளியிலே வர முடியாத ஒரு தன்மை. அப்ப அதுல இருந்து வெளில வரல அப்படின்னா அவங்க எப்படி செயல்பாடு செய்ய போறாங்க. சோ அந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா அவங்களோட மன உறுதியை கெடுக்கக்கூடிய மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்களே செஞ்சுக்கிட்டு அப்படி ஒரு அறிவற்ற மன உறுதி உடையவர்கள் யாரு அப்படின்னா தமோகுணத்தில் இருப்பவர்கள். ஓகேவா? சோ இப்ப வரிசையா ஒண்ணு செயல் என்னன்னு பார்த்தாங்க, அவங்களோட அறிவு என்னன்னு பார்த்துட்டாங்க பகவான். அடுத்தது அந்த செயலாளி எப்படி இருப்பான்னு சொன்னாங்க, அப்புறம் அவங்களோட மன உறுதி எப்படி இருக்கும்னு சொன்னாங்க, தீர்மானங்கள். ஓகேவா? இந்த மாதிரி ஒண்ணா ஒரு சத்துவ ரஜோட தமோ குணத்துக்கு பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறோம். இதுல நீங்க வந்து இன்னும் ஒண்ணு விட்டு வச்சுக்கோங்க, மகிழ்ச்சி. மத்தாச்சி 37, 38 and 39. ओके. सुखं पितानीं त्रिविधं सुनु मे परतर्षभ अभ्यासात् प्रमते यत्र दुःखान्तं च निगच्छति यत्र तत्रे विषमिव परिणामे अमृतो ममं तत्सुखं सात्विकं प्रोक्तम् आत्मबुद्धि प्रसादजम्
विषयेन्द्रिय संयोगात् यतत् अग्रे अमृतोपमं परिणामे विषमिव तत्सुखं राजसंस्मृतम्. இதுக்கு இன்னொன்னு இருக்கா மாதாஜி? இருக்கு மாதாஜி 39. ஓகே. यदक्रेतानुबन्धे च सुखं मोहनम् आत्मनः निद्रालस्य प्रमादोत्तम तत्तामसमुदाकृतम्. हरे कृष्णा. இப்ப அந்த பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி. ஒருத்தவங்களுக்கும் அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட செயலாளியின் மனது உறுதிக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு ஒரு செயல்ங்கிறது நடக்கும். அந்த அறிவுக்கு தகுந்த அந்த செயலை அவங்க செய்யறதுனால அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சின்னு ஒண்ணு கிடைக்குமா, அந்த மகிழ்ச்சியை 3 வகைப்படுத்துறோம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் எந்த ஒரு செயலை செய்யும் போது நமக்கு முதல்ல கடினமா தான் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி தூய பக்தி சேவை அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கும் போது பகவானுக்கான சேவை, நம்ம அது மேல பட்டுதல் வைக்க கூடாது, பலனை எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கறதுலாம் ஆரம்பத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா கடினமான செயலா இருக்கும். அப்ப அது எப்படி இருக்கும் அப்படின்னா விஷத்தை போன்று இருக்கும். இறுதியில் என்ன அப்படின்னு நமக்கு என்ன கிடைக்கும், அல்டிமேட் கோல் நம்ம ரீச் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம், அது நம்மள ரீச் பண்ணிடுறோம். சோ அது அமிர்தத்தை போன்றதா இருக்கும். அந்த ஃபைனல் ரிசல்ட்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமிர்தத்தை போன்று சுவையுள்ளதா இருக்கும். தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம். சரியா? இது மூலமா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு ரியலைசேஷன் கிடைச்சிரும். சோ இந்த சுகம் யாருக்கு, இந்த மகிழ்ச்சி, இந்த சந்தோஷம் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்தோகுணத்துல இருக்கவங்களுக்கு இருக்கும். எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஓகேவா, ரஜோகுணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க, அவங்களோட சென்சஸ் அந்த என்ஜாய்மெண்ட்டை யோசிச்சே அவங்களோட வேலைகள்லாம் அவங்க செய்வாங்க. அப்ப அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க முயற்சி போட்டு போட்டு அவங்க அந்த ரிசல்ட் எல்லாம் அவங்க எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த ரிசல்ட் எல்லாமே அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஃபேவரபிளாவே வந்துகிட்டு இருக்கும். ஃபேவர்டான ரிசல்ட் வரும்போதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அமிர்தம் போன்று ஃபர்ஸ்ட் தோன்றும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு வயசாயிடுச்சு, அல்லது அது எதுவுமே அவங்க இது வரைக்கும் நம்ம பின்னாடி சந்தோஷம் தூய்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேர்த்து வச்ச அத்தனை பொருட்களையும் அவங்களால என்ன செய்ய முடியாது, சர்டைன் பீரியடுக்கு மேல அவங்களால என்ன பண்ணிக்க முடியாது, உபயோகப்படுத்திக்க முடியல. அது மூலமா அவங்களால சுகப்பட முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவ்வளவுத்தையும் அவங்க வாழ்நாள் பூரா சேர்த்ததுக்கான பலன் ஏதாவது இருக்குதா? அவ்வளவு சந்தோஷப்பட்டு எங்கிட்ட இந்த ஒரு வீடு இருக்கு, அங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கேன், அங்க ஒரு லேண்ட் வாங்கியிருக்கேன், இங்க ஒரு கார் இருக்கு, இவ்வளவும் சொல்லிப்போம். ஆனா எப்ப நம்ம அனுபவிக்கணுமோ அப்படி இல்லாம பின்னாடி அனுபவிச்சுக்கலாம்னு சேர்த்து சேர்த்து வச்சுட்டு அந்த டைம்ல நம்மளால என்ன பண்ண முடியாது அப்படின்னா, வயசான காரணத்தினால, உடல் முடியாத காரணத்தினால என்ன பண்ண முடியாது, அங்கெல்லாம் போக முடியாது, அந்த மாதிரிலாம் நம்மளால டிராவல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீ ஒரு இடத்துல ஒரு ரூம்குள்ளதான் நீ உட்காந்துருக்க போறேன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், அந்த அந்த கஷ்டம் எல்லாமே அப்ப நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தது இப்ப நமக்கு எப்படி இருக்கும், விஷமா போயிடும். ஓகேவா? அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மை கொண்டதாக கூறப்படுகின்றது. ஏன்னா ஆரம்பத்துல நம்ம என்ன நினைக்கல, பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறத உண்மையான கண்ணோட்டத்தோட அந்த தன்னுணர்வு பாதையில நம்ம நிலைநிறுத்தி நம்மளோட மனசுல நிறுத்தி அதை யோசிச்சு பார்க்கல. எதுவுமே நம்ம கையில இல்ல, எல்லாமே பகவானோட சித்தம் தான். நம்ம என்னதான் இன்னைக்கு ஓடி ஓடி உழைச்சாலும் கூட பகவான் என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியானதுதான் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு செர்டனிட்டி இல்லாததுனால என்ன ஆயிடுச்சு, நம்ம அமிர்தம் மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் நினைச்சு நம்ம செய்யறது எல்லாமே நமக்கே ஒரு பாதகமான ரிசல்ட்டை பின்னாடி கொடுக்கும். ஓகேவா? இது எந்த குணத்துல இருக்கவங்களுக்கு அப்படின்னா ரஜோகுணத்தில் நிலை பெற்றவனுக்கு. மூன்றாவது, தன்னுணர்வை காண இயலாத, இவங்களுக்காவது பின்னாடியாவது காண முடியும், கஷ்டப்படும் போது ஐயோ நான் இந்த மாதிரி கண்கட்ட விறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவோம்ல, லாஸ்ட் டைத்துல உட்காந்துட்டு சில பேர் கஷ்டப்படுவாங்க, இவன் அப்பவே போயிருக்கணும். இப்போ ஒரு 70 இயர்ஸ்க்கு மேல காசி போறது, இந்த மாதிரி யாத்ரா போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், என்னால கால் முடியல, உட்கார முடியல, குனிய முடியல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். என்ன செய்யலாம், நம்ம எப்ப முடியுதோ அப்பவே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி எப்பெல்லாம் டூர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, எப்பெல்லாம் இந்த மாதிரி யாத்ரா போலான்னு சொல்றாங்களோ அப்பெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்மளை ஈடுபடுத்திக்கலாம் முடியிற வரைக்கும். ஓகேவா? நம்ம முடிஞ்சதுன்னா நம்மளோட குடும்ப சூழ்நிலை, நம்மளோட உடல், நம்மளோட சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அதுக்கு ஒத்து வந்தாங்க அப்படின்னா நம்மளால என்ன பண்ணிக்க முடியும், எப்ப நினைக்கிறோமோ எப்ப அந்த வாய்ப்பு நம்மளை தேடி வருதோ அப்ப நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இல்ல நான் எல்லாம் இப்ப எல்லாத்தையும் முடிக்கிறேன், நான் ஃபைனலா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்தி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மளால என்ன பண்ண முடியாது, ஆசை இருக்கும், காசு இருக்கும், எல்லாரும் போயிட்டு வான்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய உடல் அதுக்கு இடம் கொடுக்காது. ஓகேவா? இதாவது கடைசி நேரத்துலயாவது அந்த தன்னுணர்வுன்னு லைட்டா ஒண்ணு வரும். ஆனா தன்னுணர்வை காணவே இயலாத ஒரு ஆள் இருக்காங்க. அது யாருன்னா ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற அவங்களுக்கு ஆரம்பமும் விஷயம்தான், இறுதியும் விஷயம்தான் அவங்களுக்கு. ஓகேவா? அப்படி இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா எப்போதும் உறக்கம், சோம்பல் மற்றும் மாயினால் கட்டுண்டு கிடக்குற
அந்த சுகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அது வந்து அந்த சுகம் அவங்க அனுபவிக்கிறாங்க, அது சுகமே கிடையாது, அது ரொம்ப அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷம் தான். ஓகேவா? அப்படிப்பட்ட ஒரு விஷயம் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமோகுணத்துல இருப்பவங்களுக்கு. சோ இப்ப 6 விதமான கேட்டகரிஸ் பார்த்தாச்சு. 6த்துலயும் 3, 2, 1. ஓகேவா? சத்துவகுணம், தமோகுணம், ரஜோகுணம் எல்லாத்துக்கும் மார்க் கொடுத்திருக்காங்க. 3 மார்க்ஸ், 2 மார்க்ஸ் அண்ட் 1 மார்க். இந்த 6த்துலயும் இந்த ஒரு செயல்பாடு இருந்ததுல எல்லாத்துலயும் என்ன நீங்க மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள என்ன செஞ்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் நம்மள முயற்சிகள் போட்டு நம்மள முன்னேற்றிக்கிறதுக்கு பார்க்கலாம். ஓகேவா? 18க்கு அருகில் இருந்தால் குட், 6க்கு அருகில் இருந்தால் நம்ம என்ன பண்ணணும், நம்மளே வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய இப்பதான் செல்ஃப் அனாலிசிஸ் முடிஞ்சிருக்குது. நம்ம இதுல வந்து ஒரு பிரயத்தனப்படுத்தப்பட்டாவது நம்ம மேல மேல முன்னேறதுக்கு பார்க்கணும். 12க்கு அருகில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணி 18 ரீச் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. இதுல இருக்கவங்க எல்லாருமே 18 கிட்ட இருப்பீங்க. நோ இஷ்யூ ப்ராப்ளம். இது 20 ஏற்கனவே பார்த்தாச்சு, 33 பார்த்தாச்சு, மத்தது 41, 42, 40, 43, 44. ब्राह्मण क्षत्रिय विशाम शूद्राणां च परन्तप कर्माणि प्रविभक्तानि स्वभाव प्रभवैर्गुणैः तमोतमस्तप शौचं शान्तिरार्जवमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्मकर्म स्वभावजं शौर्यं तेजोदिर्दाक्ष्यं युद्धे चाप्य अपलायनं दानम् ईश्वर भावश्च शास्त्रं कर्म स्वभावजम् कृषिको रक्ष्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावजम्. हरे कृष्णा. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள். வர்ணாசிரமம் இது வரைக்கும் பார்த்திருக்கிறோம். பகவான் ஒரு சாப்டர்ல லைட்டா சொல்லியிருக்கிறாங்க. நம்ம உங்களுக்கு அதுக்கு முன்னாடி லைட்டா அதுக்கான இன்ட்ரோடக்ஷன் இருக்குது. இப்ப அதை பத்தி பகவான் இன்னும் கொஞ்சம் டீடைலா கொடுக்குறாங்க. 4 வகையான ஆசிரமங்கள் யார் யாருக்கு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்குது அதை பார்ப்போம். 42ல பகவான் சொல்றது என்ன அப்படின்னா, அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். ஓகேவா? சோ அதுல ஃபர்ஸ்ட் யாரு அப்படி வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராமின்ஸ் வருவாங்க. பிராமணா, அதுக்கப்புறம் சத்ரியா வருவாங்க, அதுக்கப்புறம் வைஷ்யாஸ், தென் சூத்ராஸ். ஓகேவா? இந்த மாதிரிதான் அந்த வர்ணாசிரம தர்மம், அந்த ஆசிரமங்கள் அப்படிதான் பிரிக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? ஏன் அப்படின்னா அது அவங்க அந்த மாதிரி நேச்சர்ல இருக்கக்கூடியவங்க. பிராமணர்களை ஏன் அப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா பிறப்பால அவங்களை அப்படி பிரிக்கல, அவங்க கொண்ட சுபாவத்தினால, அவங்க கொண்ட குணத்தினால. சோ இப்ப இதுல சொல்லப்பட்டிருக்கிற எத்தனை குவாலிட்டிஸும் எந்த குணத்துக்கு ஈக்குவலா வரும்னு வச்சுக்கோங்களேன், சத்துவ குணத்துக்கு ஈக்குவலா வரும். சோ சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் எல்லாரும் என்ன மாதிரி செய்வாங்க அப்படின்னா இந்த பிராமின்ஸ். ஓகேவா? அவங்க அந்த கேட்டகரியில வந்துருவாங்க. அமைதி, ரொம்ப அமைதியா இருப்பாங்க, தென் கண்ட்ரோல்டா இருப்பாங்க, தென் தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, அவங்க டாலரன்ஸ் இருக்கும் அவங்களுக்கு, அப்புறம் நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, அப்புறம் ஆத்திகம். பகவான் பார்த்தனா அந்த ஞானம்ங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இந்த இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். அடுத்தது சத்ரியாஸ் எப்படி வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த தீவிர நேச்சர் இருக்கவங்க, ரஜோகுணம் தானே அவங்களுக்கு. சோ சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திற்கு பிறந்த செயல்கள். அதனால இந்த சத்திரியர்களை எங்க வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரெல்லாம் ரஜோகுணம் நேச்சரோட இருக்காங்களோ அவங்க எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்ரியாஸ். ரஜோகுணத்தோட அந்த குவாலிட்டிஸ் என்ன நம்ம பார்த்ததுலயே தெரியும். நமக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மச் எஃபர்ட் போடக்கூடியவங்க. சோ சூரத்தனம், அப்புறம் வலிமை, அவங்களுக்கு என்னென்ன இருக்கும் அப்படின்னா ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இருக்கும், அப்புறம் டிட்டர்மைண்டா இருப்பாங்க, அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற அந்த தீவிர நேச்சர் அவங்களுக்கு உண்டு, அப்புறம் வளமை, அந்த ஒரு செழிப்பு. ஓகே, அப்புறம் போரில் தைரியம், அவங்க தே ஹேவ் டு ஃபைட் ஃபார் அந்த குடிமக்களுக்காக அவங்க ஃபைட் பண்ணணும். அப்புறம் ராஜ்யத்தை விரிவுபடுத்திக்கிறதுக்கு டெரிட்டரிஸை வந்து அவங்க என்ன பண்ணிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறதுக்காக அவங்க போர் புரிவாங்க. அப்ப அதுக்கான தைரியம் வேணும். அப்புறம் கொடை, மன்னர் அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு தானம் தர்மம் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் உண்டு. இந்த மாதிரியான குவாலிட்டிஸ் எல்லாம் யாருக்கு இருக்குதோ அவங்க எல்லாம் சத்ரியா பிரிவுல வருவாங்க. சோ அந்த குணம் என்ன, அவங்க கொண்ட சுபாவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோ. இந்த விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்களாகும். இதுல என்ன வேணும் அப்படின்னா ரஜோவும் வேணும், தமோவும் வேணும். ஓகேவா? தாமச குணமும் வேணும். ஓகேவா? ஏன்னா அவங்க சம்டைம்ஸ் வைஷ்யர்ஸ் என்ன செய்வாங்க, இப்ப நம்ம ஒரு கடைக்கே போறோம், அந்த கல்லால உட்காந்துருக்காங்க. அதாவது நான் சொல்றது சாதாரண கடை. ஓகேவா? மால் எல்லாம் கிடையாது, சாதாரண கடை. அப்ப கடையில கல்லால உட்காந்துருக்காங்க, என்ன செய்வாங்க, உள்ளர வந்து ஆள் நம்ம சாமான் எடுத்து கொடுக்குறவங்க இருந்தாங்கன்னா அவங்க உட்காந்து சொல்லுவாங்க, இங்க பாருங்க வந்திருக்காங்க எடுத்து கொடுங்கன்னு சொல்லி. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே ஏஞ்சி போய் நம்ம அரிசி கேட்கிறோமா
பருப்பு கேட்கிறோமா கொண்டு வந்து நம்ம கையில கொடுப்பாங்க. ஓகேவா? அப்ப சம்டைம்ஸ் என்ன செய்யறாங்க, அவங்க முதலாளியாவும் செயல்படுவாங்க, தொழிலாளியாவும் செயல்படுவாங்க. ஓகேவா? சோ அவங்க கிட்ட என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் ஆதிக்கம் அந்த நேச்சரும் இருக்கும், அப்புறம் கொஞ்சம் அடிமைத்தனம் அந்த நேச்சரும் இருக்கும். அப்ப ரஜோ பிளஸ் தமஸ் ரெண்டும் கலந்துருக்குறாங்க யாரு அப்படின்னா வைசியர்கள். இப்படி இருக்கிறவங்க என்ன மாதிரியான வேலைகள் பார்ப்பாங்க அப்படின்னா, விவசாயம் சார்ந்த தொழில்கள், அப்புறம் பசுக்களை பராமரித்தல், இதெல்லாம் தான் அப்ப இருந்த தொழில்கள். ஓகேவா? அப்புறம் வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்கள், ஏன்னா அவங்களுக்கு என்ன ஃபுல்லா அறியாமையில இருப்பாங்க, ஞானம்ங்கிறது கிடையாது. அதனால அவங்க என்ன மாதிரியான செயல்களை செய்வாங்கன்னா, யாரு தனக்கு எஜமானரோ அவங்க என்ன மாதிரி கட்டளைகள் பிறப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த தன்னுடைய சேவையை அவங்க கொடுத்துருப்பாங்க. அறியாமையில இருக்கிறதுனால அவங்களோட சுபாவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, தமோ நேச்சர் தான், டாம்சிக் நேச்சர்ல தான் இருப்பாங்க. அவங்க ஏன் நம்மளோட முதலாளி வந்து இந்த வேலையை செய்ய சொல்றாங்க அப்படின்னு எதிர்கேள்வி கேட்காம அவங்க பாட்டு வாய மூடின்னு அதை செஞ்சுட்டு அவங்க போவாங்க. அது செய்யக்கூடிய செயல் நல்ல செயலா, அவங்க கெட்ட செயலை செய்யறாங்களா, அந்த மாதிரி பிரிச்சறிகிற பக்குவம் அவங்கள்ட்ட இருக்காது. அதனாலதான் டாம்சிக் நேச்சர் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கு. அப்போ அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா சூத்ராஸ் பிரிவுல வருவாங்க. இது பிறப்பினால் பிரிக்கப்படல, அவங்க கொண்ட சுபாவத்தினால் பிரிச்சிருக்கிறாங்க. 45 மாதாஜி. 46 போட்டிருக்கு. சாரி மாதாஜி, 46. यद प्रवृत्तिर्भूतानां येन सर्वम् इदं तदं स्वकर्मणा तम् अप्यर्च्य सिद्धिं विन्दति मानवः. हरे कृष्ण. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். நம்ம இப்ப பக்குவம் அடையணும் அப்படின்னா, ஏன்னா இது இந்த 18th சாப்டரோட நோக்கமே என்ன அப்படின்னா துறவரத்தின் பக்குவம் தான். நம்மளுக்குன்னு ஒரு நமக்கு அது கிடைக்கணும், அந்த பக்குவம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம யார நம்ம வழிபடணும், யாருகிட்ட நம்ம போகணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறோமோ அதை பொறுத்துதான். ஓகேவா? இது எல்லாத்தையும் உண்டு பண்ணனவங்க யாரு, கிரியேட்டர் யாரு, அப்புறம் இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றவங்க யாரு, அப்புறம் இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றதோட எல்லாத்தையும் ஓனர்ஷிப் யாருது. ஓகேவா? நம்ம இல்ல, இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்குது, நாளைக்கு நம்ம பையன் கிட்ட போகும், நாளைக்கு இன்னொருத்தவங்ககிட்ட போகும். ஓகே, இந்த மாதிரி ஏதா இந்த நம்ம வச்சிருக்கிற மெட்டீரியல் திங்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட டெம்பரரியா நம்ம அனுபவிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம என்ன செஞ்சிடறோம், அதை கம்ப்ளீட்டா மறந்துட்டு பகவான் பத்தின பாண்டிங்கை நம்ம கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம எது கூட புதுசா வந்து பாண்டிங்கை வளர்த்துக்கிறோம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பௌதிக இந்த மெட்டீரியல் திங்ஸ் மேல ஆசைகளை வளர்த்துக்கிறோம். பற்றுதலை இங்க வளர்த்துக்கிறது மூலமா மேல மேல சேர்க்கணுங்கிற எண்ணம் நமக்கு வந்துகிட்டு இருக்குது. என்னமோ இது ரொம்ப நாள் வச்சுட்டு நம்ம ஆள போறோங்கிற எண்ணம். ஓகேவா? சோ நமக்கு என்ன மாதிரியான ஒரு எண்ணம் வரணும் அப்படின்னா, எங்கேருந்து எல்லாரும் தோன்றுனாங்களோ எல்லா உயிர்வாழிகளும் பகவான்கிட்ட இருந்து தோன்றுனாங்க. பகவான் தானே சொன்னாங்க, அவங்க தானே பீஜம் கொடுக்குறாங்க. யார் எல்லா இடங்களிலும் பரவி இல்லாரோ, எஸ் ஹீஸ், அவங்க எங்கெல்லாம் பரவி இருக்கிறாங்க, அவங்க பல்வேறு ரூபங்கள் எடுத்து அவங்களுக்குன்னு பல மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இருக்கு. அதுலயே ரொம்ப முக்கியமா என்னது என்ன அப்படின்னா பரமாத்மா ஸ்வரூபம். பரமாத்மாவை அவங்க எங்க இருக்கிறாங்க, நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அசைவன அசையாதன சொல்லிட்டாங்களா, எல்லா உயிர்வாழிகள் எல்லாத்துக்கிட்டும் இருக்காங்கல்ல. சோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் நம்ம எப்படி அவங்களை அடையலாம் அப்படின்னா, உனக்கு என்ன கடமை, நீ பிராமின் உனக்கு சொல்லியிருக்காங்களா, அப்ப நீ அந்த குணத்துல நீ இருந்துகிட்டு அதுக்குன்னு சொல்லப்பட்ட அந்த கடமையை செய்ய, வேதம் ஓதுதல், அப்புறம் அந்தன தொழில் பண்றது, அப்புறம் யாருக்காவது யாகம் பண்ணணும் அப்படின்னா பண்ணி வைக்கிறது, அப்புறம் கோவில் பூஜை காரியங்கள் பண்றது. ஓகேவா? அது அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை, அது அவங்களோட சொந்த கடமை. உன்னை வந்து ரஜோகுணத்துல இருக்கியா, உனக்கு சத்திரியன் கொடுத்திருக்காங்களா, சோ சத்திரியனா இருக்கவன் என்ன செய்யணும், போர் புரியணும், எதிரி நாட்டை வெல்லணும், உயிர் பலி அங்க உண்டு. ஓகேவா? அங்க கொலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொலை ஆகாது. அது மாதிரி வணிகனா இருக்கணும், வாணிபம் செய்யணும், பொருள் ஈட்டணும், சம்பாதிக்கணும், அப்புறம் பகவானுக்கு அதை சமர்ப்பிக்கணும். அப்புறம் சூத்ரனா இருக்கணும், எஜமானன் சொல்படி கேட்கணும். இந்த மாதிரி அவங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதுல அந்த சொந்த கடமையை செய்வதன் மூலம் பகவானை வழிபட்டு நம்ம ஒரு பக்குவத்தை அடைய முடியும். அப்ப நமக்கு என்ன கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும், ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும். பகவானை திருப்திப்படுத்திட்டோம், நம்மளுடைய செயலை நம்ம கரெக்டா செஞ்சுட்டோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு வரும். 47 மாதாஜி. श्रेयान् स्वधर्मो विगुणः परधर्मा स्व अनुष्ठितात् स्वभावनियतं कर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. हरे கிருஷ்ணா. ஸ்வதர்மான்னு இருக்கு பாருங்க, அப்புறம் பரதர்மான்னு இருக்கு பாருங்க. ஸ்வதர்மா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நமக்குன்னு விதிக்கப்பட்ட நாம செய்ய வேண்டிய கடமைகள். பரதர்மா அப்படிங்கிறது என்னன்னா அடுத்தவங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த செயல்கள். ஓகேவா? இப்ப இங்க ஒரு டீச்சர் அவங்க வந்து நிறைய அனிமல்ஸ் அங்க நிக்க வச்சு எல்லாரும் அந்த மரத்து மேல ஏறுங்க அப்படின்னா யாரால மட்டும் வேகமா ஏற முடியும்னா அங்க இருக்கிற அந்த மங்கி, அந்த குட்டி குரங்கு இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும் தான் வேகமா என்ன பண்ண முடியும், they can climb the tree. ஆனா யானையால முடியுமா, வேற ஏதாவது விலங்குகளால அங்க இருக்கிறதால முடியுமா, எதாலையும் முடியாது. ஓகேவா? அப்ப யார் யாருக்கு என்னென்ன கடமைன்னு சொல்லப்பட்டிருக்குதோ அந்த கடமை தான் செய்யணும். அதை விட்டுட்டு நான் என்னுடைய கடமையை வந்து நான் செய்யலப்பா, எனக்கு அதை விட அது இன்னொன்னு எப்படி இருக்கு, ஜாலியா இருக்கு, இன்ட்ரெஸ்டா இருக்குது, அது ஈஸியா இருக்குது. ஓகேவா? நிறைய ரீசன் வைப்போம். சரியா?
பசங்களே என்ன செய்யும், நான் எல்கேஜி அந்த பாடம்லாம் வெறும் ஏபிசிடி தான்மா. அது ஈஸியா இருக்கு படிக்கிறதுக்கு. இதுதான் புக் பெருசு பெருசா இருக்குது. நெறைய எழுத சொல்றாங்க. சொல்லுவாங்கல்ல சின்ன குழந்தைங்கன்னா, அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஞானம் இருக்காது. ஓகேவா? இதுதான் நமக்குன்னு விதிச்சிருக்கு. இது நம்ம படிக்கணும். இதுவும் நம்ம முடிச்சாகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாததுனால, சிறுபிள்ளைத்தனமா சொல்லக்கூடிய விஷயம். ஆனா இந்த ஞானம் இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருச்சு. பகவான் சொல்லிட்டாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய வேலைகள் என்னவோ, அதுல கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கூட, கொஞ்சம் தப்பு தவறு இருந்தாலும் கூட, அத நம்ம செஞ்சிடணும். ஓகேவா? மத்தவங்களோடது ஈஸி. இல்ல அவங்க அதுக்கான வழிமுறைகள சொல்லி தந்துட்டாங்க. அதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதனால அவங்களோடத செய்வோம். நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? மத்தவங்களோட செய்யக்கூடாது. மற்றவரது கடமையை ஏற்று, அதனை பக்குவமாக செய்வதை விட, முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. சரியா? நமக்குன்னு என்ன விதிச்சிருக்குதோ, அந்த வேலையை மட்டும் தான் நம்ம செய்யணும். ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இப்போ ஒரு அந்தணர் அப்படின்னா அவங்க என்ன செய்யணுமோ அதான். ஓகேவா? அந்த இடத்துல அவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஆஹா இதுல வந்து யாகம் பண்ண சொல்றாங்க. அதுல உயிர் பலி கொடுக்க சொல்றாங்க. ஒரு ஆட கட் பண்ணிட்டு போட சொல்றாங்க அப்படின்னா, நான் இந்த உயிர் பலி எல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யக்கூடாது? அதுல இருந்து விலகக்கூடாது. ஏன்னா அதுவும் விதிக்கப்பட்ட கடமைதான். யாகத்துல உயிர் பலி அப்படிங்கிறது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. ஏன் அப்படின்னா, அதுக்குன்னு அந்த எந்த ஒரு உயிரை வந்து பலி கொடுக்குறாங்களோ, அந்த அந்த உயிர் வந்து அவ்வளவு நாள் தான் விதிக்கப்பட்டிருக்கும். பகவானால எழுதப்பட்டு தான் அனுப்பியிருக்கும். ஓகேவா? அப்ப அது கட் பண்ணி தான் ஆகணும். சரியா? இன்னொன்னு அது பண்றது மூலமா அது என்ன ஆகும்? உடனே அந்த யாகத்துல எந்த ஒரு உயிரை பலி கொடுக்குறோமோ, அதுக்கு இம்மீடியட்டா முக்தி. அது வந்து அது வரைக்கும் செஞ்சக்கூடிய எல்லா விஷயங்களையும் விட்டுட்டு அது எங்க போயிடும் அப்படின்னா பகவான்கிட்ட போயிடும். அல்லது வேற ஒரு சிறந்த உடல் எடுக்கும் அந்த ஆத்மா. இதுதான் மைய கருத்து. சாஸ்திரங்கள்ல அந்த மாதிரி உயிர் பலி பரிந்துரைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா, அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் இதுதான். ஓகேவா? சோ, அதனால என்ன செஞ்சிடக்கூடாது? ஐயோ! உயிர் பலி வாங்கணுமா? நான் அப்ப வந்து இந்த யாகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு பிராமணர்கள் பின்வாங்க கூடாது. நமக்கு விதிக்கப்பட்ட கடமை தான். அது நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னா பண்ணணும். ஓகேவா? இவர் ஒரு சத்திரியனா இருக்கிறவங்க, ஐயோ! நெறைய பேர கொலை பண்ண வேண்டியதா இருக்குது. அதனால அந்த ராஜ்ய கடமைய விட்டு நான் வெளில வந்துடுறேன் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடாது. பொய் சொல்ல வேண்டியதா இருக்கு. வியாபாரத்துல உனக்கு எவ்வளவு லாபம் வந்தது அப்படின்னா, எனக்கு ₹1000 இன்னைக்கு லாபம் வந்தது அப்படின்னு வெளியில சொன்னா அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க நம்மள திருஷ்டி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ₹500 சொல்லுவோம். இல்ல இன்னைக்கு லாபமே கிடைக்கலன்னு சொல்லுவோம் அப்படின்னா, ஓகே தட் இஸ் ரைட். அங்க அது வேணும். ஓகேவா? சோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம முன்ன பின்ன இருந்தாலும் கூட நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதுக்காக அது ஈஸின்னு வேற ஒரு விஷயத்தை எடுத்து செய்யக்கூடாது. ஓகேவா? இதுல ஒரு கதை ஒண்ணு இருக்கும். இப்ப யாரையுமே ஏதாவது ஒண்ணு படைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு மயிலா படைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அது பகவானால. ஒரு கிளியா தான் இருக்கு. அந்த ரூபத்தை எடுத்துட்டு இருக்கு அப்படின்னா அது பகவானால. நம்ம இப்ப மனுஷ ரூபம் எடுத்திருக்கோம் அப்படின்னா அதுவும் பகவானால. இதுல வந்து வேற யாரும் இன்னொருத்தவங்க வந்து என்ன பண்ணக்கூடாது? இந்த ஒரு செயின வந்து என்டர் பண்ணக்கூடாது. ஓகேவா? இந்த ஆத்மா எடுக்கக்கூடிய அந்த பாடி செயின் இருக்கு பாத்தீங்களா? இத வந்து நம்ம சாதாரண மனிதனாகப்பட்டவன் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, தன்னுடைய மிஸ்டிக் பவரால கொண்டு வந்து அந்த நடுவுல மாத்தக்கூடாது. மாத்துனா சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, அவனுக்கே அது பேக் ஃபயர் ஆகும். அதுக்கு ஒரு வேடிக்கையா ஒரு கதை ஒண்ணு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு ஞானி ஒருத்தவரு, அவரு நெறைய சித்தி எல்லாம் வச்சுட்டு இருக்கிறாரு. நெறைய தவம் பண்ணதுனால சித்தி பவர்ஸ் எல்லாம் அவர்ட்ட இருக்குது. ஒரு பூனை ஒண்ணு அவர்ட்ட ஓடி வருது. அந்த பூனை வந்து சீக்கிரம் என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க ஒரு நாய் என்ன துரத்திக்கிட்டு எலி ஃபர்ஸ்ட் எலி ஓகேவா? எலி ஓடுது. அந்த எலி வந்து கேட்கும். என்ன காப்பாத்துங்க. எனக்கு வந்து ஒரு பூனை ஒண்ணு துரத்திட்டு வருது. பூனை துரத்திட்டு வருதுன்னு. என்னது பூனை துரத்திட்டு வருதா? ஆமா. எலிய கண்டாலே ஒரு பூனை என்ன பண்ணும்? அத கடிக்கிறதுக்கோ, சாப்பிடறதுக்கோ வரும். ஏய் இதுதானப்பா இயல்பு. இப்ப வந்து நான் உன்னை காப்பாத்தினாலும் இன்னொரு நாள் அந்த பூனை வந்து உன்னை கடிக்கவோ, சாப்பிடவோ தான் செய்யும். சோ நீ தான் என்ன எப்படி தப்பிக்கணுங்கிற வழிய நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவரு சொல்லுவாரு. இல்ல, இல்ல என்ன காப்பாத்துங்க அப்படின்னோன, அப்ப என்ன பண்ணணும் உன்னை வந்து ஒளிஞ்சுக்கோன்னு சொல்லுவாரு. இல்ல, இல்ல என்ன மாத்துங்க. என்ன பேசாம இதுவா அந்த பூனையாவே மாத்திருங்க அப்படின்னோன, என்னது உன்ன போய் பூனையா மாத்துறது? அது ரொம்ப சொல்லும். அதனால என்ன பண்ணிருவாரு, பூனையா மாத்திருவாரு. அந்த பூனை வந்து பாத்துட்டு இங்க ஒரு பூனை தான் பூனை ஆயிட்டேன்னு அது கொஞ்ச நாள் ஆகும். ஒரு நாய் ஒண்ணு துரத்துது சொல்லி போடுறோம். இவர்கிட்டயே வரும். இங்க பாருங்க என்ன நாய் துரத்துது. என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னோனே, ஆஹா நாய் துரத்துதா? இப்ப நான் என்ன செய்யணும்? எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கிறேன்? நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னோனே, நீங்க என்ன நாயாக்கி விட்டுருங்க. அப்பதே நாய் என்ன துரத்தாதுல்ல அப்படின்னு சொன்னோனே, இவரு என்ன பண்ணுவாரு? தன்ட்ட தான் பவர் இருக்குன்னு சொல்லிட்டு உடனே இந்த நாயா நீ மாறிடு அப்படின்னு. உடனே அது என்ன ஆயிடும்? ஆக எலியில இருந்து பூனை ஆயிடுச்சு. பூனையில இருந்து நாய் ஆயிடுச்சு. நாய் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு அது அங்கிருந்து குடுக்குடுன்னு ஓடி வரும். ஏன் இப்ப காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஏன்னா யார் துரத்துறா இப்ப ஒண்ணு அப்படின்னா, சிங்கம் துரத்துது அப்படின்னு சொன்னோனே, என்னது சிங்கம் துரத்துதா? அதெல்லாம் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. இல்ல என்ன இப்ப சிங்கமா மாத்தி விட்டுருங்க. நான் அதுக்கப்புறம் உங்கள்ட்ட வரவே மாட்டேன். சிங்கம் தான் வந்து எல்லாருக்குமே பயப்படுவாங்க.
சோ அப்படி மாறிட்டேன் அப்படின்னா நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன், நான் எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருக்கேன், அதனால நீங்க என்ன மாத்துங்க அப்படின்னு சொன்னா, சரி ஓகே நீ சிங்கம் உடல் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கிராண்ட் பண்ணிடுறாரு. கொடுத்துட்டாரா, சிங்கமா மாறிடுச்சா, மாறினோன்னே அது தன்னோட புத்தியை காட்டுது. என்ன பண்ணுது, எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது, நான் உங்களே சாப்பிட போறேன் அப்படிங்குது. ஓகேவா, அது நேச்சர். கடவுள் என்ன கொடுத்தாரு இயற்கையில, அதுக்கு வந்து என்ன உடலை கொடுத்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பூனை எலியோட உருவத்தை தான் கொடுத்தாரு. பகவானுக்கு தெரியும் அது எலியா தான் இருக்கணும், அதுக்கான மதி என்ன அப்படின்னா அந்த எலியா இருக்கக்கூடியதுதான். நடுவுல வந்து இவர் என்ன செய்யறாரு, தனக்கு சம்பந்தம் இல்லாத பகவான் செய்யக்கூடிய அந்த வேலையை, உருவ மாற்றம், ஓகேவா, அதை யார் பண்ணா அப்படின்னா சாதாரண ஒரு மனிதனானவன். ஓகேவா, தன்னுடைய மிஸ்டிக் பவர்ஸ்னால மாத்தினாங்க. பூனைய மாத்துனாங்க, நாயை மாத்துனாங்க, அப்புறம் சிங்கமா மாத்துனாங்க. சிங்கமா மாத்தணும்னு என்னாச்சு, அவனுக்கே அது தவறான ஒரு முடிவை கொண்டு வந்தது. ஓகேவா, சோ அதனால என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, விதிக்கப்பட்ட கடமையை மட்டும்தான் நம்ம செய்யணும். அடுத்தவங்களோட செயலை நம்மளால பக்குவமா செய்ய முடியும்னு நினைச்சிட்டு செஞ்சோம்னா அது நமக்கு என்ன வரும், பாவ விளைவு தான் தரும். ஓகேவா, அப்படி இல்லாம நம்மளுக்குன்னு கொடுத்திருக்க கடமையை நம்ம தப்பு தவறுமா செஞ்சாலும் கூட அதை நம்மளால நிறைவா முடிக்க முடியலன்னா கூட நம்ம என்ன பட மாட்டோம், பந்தப்பட மாட்டோம். ஏன்னா பகவானுக்காக தான் செய்யறோங்கிற ஒரு விஷயம் அதுல இருக்கு. பக்தி தொண்டுங்கிறது ஒண்ணு அந்த இடத்துல இருக்கு. 49 மாதாஜி. असक्त बुद्धि सर्वत्र जितात्मा विगतस्पृगः नैष्कर्म्य सिद्धिं परमां सन्न्यासेनाधिगच्छति. हरे कृष्ण. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன். சரியா, சுய கட்டுப்பாடுடைய எப்படி இருப்பாங்க, அவங்க செல்ஃப் கண்ட்ரோலா இருப்பாங்க, அப்புறம் டிட்டாச்சா இருப்பாங்க, எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய, அவங்களுக்கு அந்த சென்சுரி பிளஸஸ் பத்தி அவங்களுக்கு என்ன கிடையாது, ஒரு யோசனை இருக்காது. அவங்க சந்நியாசத்தை துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடைக்கிறான். இதுதான் சாராம்சம். பகவத்கீதையோட சாராம்சம் எதுல இருக்கு அப்படின்னா இந்த ஸ்லோகால தான் இருக்குது. கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை ஆனம்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா பகவானை நம்ம ரீச் பண்ணிடுறோம்னு அர்த்தம். அதுதான் மிக உயர்ந்த பக்குவ நிலை. அதுக்கு நம்ம என்ன குவாலிட்டிஸை வளர்த்துக்கணும் அப்படின்னா மேல போட்டிருக்க இந்த 3 விஷயங்கள் தான். ஒண்ணு கண்ட்ரோல்டா இருக்கணும், இன்னொன்னு டிட்டாச்சா இருக்கணும், அப்புறம் அந்த மாதிரி சென்சுவல் பிளஸஸ் அது கொடுக்கக்கூடிய செயல்கள் நம்ம விடுபட்டு இருக்கணும். இந்த 3 விஷயங்கள் இருந்தது அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கர்ம இந்த பாண்டிங் இருக்குல்ல, அதாவது இந்த ஒரு என்டாங்கிள்மெண்ட் இருக்குல்ல, அதுல இருந்து நம்ம விடுதலை ஆயிடுறோம். 54 மாதாஜி. 54 ब्रह्मभूत प्रसन्नात्मा न चोचति न काङ्क्षति सम सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम्. हरे கிருஷ்ணா. வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இது. பிரம்மபூத பிரசன்னாத்மா நசோஷதி. பகவான் இவங்க இவங்க வந்து தெய்வீகமா நிலை பெற்றிருக்கிறாங்க, இவங்களை நம்ம வழிபட்டோம், இவங்களை நம்ம பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா நம்ம அவங்களோட இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு பூரணமா அவங்க நம்பிக்கை வச்சு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் பூராவே அவங்களுக்கே நம்ம சரண்டர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு முதல்ல எந்த 2 விஷயங்கள் இருக்காது அப்படின்னா ந சோஷதி ந காங்ஷதி. என்ன இருக்காது, கவலைப்படவும் மாட்டோம், ஏக்கப்படவும் மாட்டோம். ஓகேவா, அவங்க என்ன செய்வாங்க, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. சர்வ சம சர்வேஷு பூதேஷு, எல்லாரையும் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்வாழிகளையும் ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி ஸ்லோகாஸ் நம்ம முன்னாடி பார்த்திருக்கிறோம். ஓகேவா, இவ்வாறு தெய்வீகமா நிலை பெற்றவன். இந்த மாதிரி பிரம்மபூத நிலை. ஓகேவா, பிரம்மபூத நிலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்க இங்க பௌதிக வாழ்க்கையில வாழும் போதே கூட அவன் என்ன செய்வான், பற்றற்றவனா இருக்கிறதுனால, பகவான் மேல பற்று உள்ளவனா இருக்கிறதுனால இங்கே என்ன செஞ்சிருப்பான் அப்படின்னா முக்தி பெற்ற நிலையில இருப்பாங்க, பரமனை உணர்ந்த நிலையில இருப்பாங்க. அவங்கதான் பிரம்மபூதன்னு சொல்லுவாங்க. அப்படி தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரமனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகிறான். ஓகேவா, அவங்களுக்கு என்ன இருக்காது, இந்த மெட்டீரியல் பிளஷர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து கண்ணுக்கே தெரியாது. என்ன மாதிரி அவங்களோட பிளஷர் இருக்கும், அவங்களோட அந்த சந்தோஷங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா ஆன்மீக தளத்துல இருக்கும், பகவானோட ரிலேட் ஆகிறதுனால வரக்கூடிய சந்தோஷம். அவன் என்றும் கவலைப்படுவது, இங்க இது கிடைக்கும் கிடைக்கலங்கிறத பத்தி அவங்களுக்கு என்ன கவலை இருக்காது, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழிகளிடம் அவன் சமநோக்கு கொள்கிறான். எல்லாரையும் ஒரே மாதிரி பாக்குறாங்க. அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். அப்ப அவங்க செய்யக்கூடிய சர்வீஸ் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா பியூர் டிவோஷனல் சர்வீஸ். ஓகேவா, இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா, இது மெமரைஸ் பண்ணிக்கோங்க. 55 மாதாஜி. भक्त्या माम् अभिजानाति यावान् यस्तास्मि तत्त्वतः तथो मां तत्त्वतो ज्ञात्वा विशदे तत् अनन्तरम्. हरे कृष्ण.
இதுவும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். பகவானை வந்து நம்ம எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை பத்தின எவ்வளவோ கதைகள் கேட்டாலும் கூட நமக்கு என்ன வராது, அவங்களோட அத்தனை அப்பியரன்சஸ் அவங்கள இருக்கு, அதெல்லாம் பத்தி நம்ம வியக்க தான் செய்வோம். ஓகேவா? அவங்கள நம்மளால ஃபுல்லா ஒரு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட நம்ம என்ன செஞ்சோம், ரிலேட் பண்ணி பாத்துக்கணும். நம்ம இப்ப பேரண்ட்ஸோட நமக்கு என்ன ஒரு கம்ப்ளீட் பாண்டிங் இருக்குது, அவங்க இல்லாம நம்மளால இருக்கவே முடியாதுங்கிற ஒரு எண்ணம் எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கள முழுக்க முழுக்க அறிஞ்சுக்கிறோம். ஓகேவா? உள்ளது உள்ளபடி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம அவங்களை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு, அதனாலதான் 5 ரசாஸ் சொல்லுவாங்கல்ல, இப்படி எல்லாம் நம்ம பகவானை ரிலேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சாந்த ரசா, சாக்கிய ரசா, மாதுரிய ரசா, இந்த மாதிரி 5 ரசாஸ் இருக்குல்ல. சோ இதுல ஏதாவது ஒரு உறவின் முறையில நம்ம பகவானை நிறுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், நமக்கும் அவங்களுக்குமான கேப் இன்னும் கொஞ்சம் நெருங்கிடும். ஓகேவா? அப்ப அந்த அந்த ரிலேஷன்ஷிப் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் க்ளோசர் ஆகும். இட் கெட்ஸ் க்ளோசர். புரியுதா உங்களுக்கு? சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அந்த மாதிரி எப்ப நம்ம அந்த அந்த மாதிரியான பொசிஷனை ரீச் பண்ணோம் அப்படின்னா, நிறைய டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மூலமா. டிவோஷனல் சர்வீஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தா, எகைன் எது வரும், நாம ஜபத்துல இருந்தா ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? நம்ம அவங்களே நினைக்கணும், அவங்களோட நாமாவை சொல்லணும், அதை கேட்கணும், அசோசியேட்ஸ் அவங்களோட நம்ம இருக்கணும், டிவோட்டிஸ் யாரெல்லாமோ அவங்களோட தான் நம்ம அசோசியேட்டிவா இருக்கணும். சோ இப்படி எல்லாம் இருந்தோம் அப்படின்னா பகவானை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளால என்ன பண்ண முடியும், உணர முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஓகே, இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா we will reach his position. 56 methods. Okay, madam. सर्व कर्माण्यपि सदा कुर्वाणो मद्व्यपाश्रयः मत्प्रसादात् अवाप्नोति शाश्वतं पदमव्ययम्. हरे कृष्णा. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலவிதமான செயல்கள் செய்யணும். ஏன் அப்படின்னா, இப்ப இங்க இங்க எக்ஸாம்பிளுக்கு போட்டிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபுபாதா. அவங்க பிரபுபாதா இருக்கும்போது என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல்லா இஸ்கான் சர்வீஸ் தான் அவங்க பண்ணாங்க. இந்த பெரிய இந்த ஸ்தாபகத்தை நிறுவனது அவங்கதான். அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்தி தொண்டு. சோ அதுக்காக அவங்க பல பல ஊர்களுக்கு அவங்க பிரயாணம் பண்ணாங்க, பல நாடுகளுக்கு அவங்க பிரயாணம் பண்ணாங்க. அவங்களோட ஃபைனல் டேஸ் பூராவே எப்படி இருக்கு அப்படின்னா, நிறைய இடத்துக்கு போய் நிறைய இந்த மாதிரி பக்தி பிரச்சாரம் பண்றதாதான் இருந்தது. சோ பல செயல்கள்ல அவங்க தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாங்க. அப்படி ஈடுபடுத்திட்டாலும் கூட அது எல்லாத்துலயும் மெயினா என்ன இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தூய பக்தனுக்குரிய சிந்தனை தான் இருந்தது. அப்படி இருக்கவங்க பகவானுடைய பாதுகாப்பின் கீழ் இருப்பாங்க. அவங்களோட கருணையினால நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, நமக்கு கேரண்டி பண்றாங்க. ஓகேவா? 58 methods. मच्चित्त सर्वदुर्गाणि मत्प्रसादात्तरिष्यसि अदचेत्वम् अहङ्कारान् न श्रोष्यसि विनक्ष्यसि. हरे कृष्ण. இப்ப பக்தனானவன், பக்தி தொண்டு பண்றவங்க, பகவானை பத்தி நினைக்கிறவங்க பகவான்கிட்ட போவாங்கங்கறத பகவான் சொன்னாங்க. இப்ப அவங்க மேல அந்த மாதிரி ஈடுபாடு இல்லாம அந்த மாதிரி செயல்கள் செய்யாதவங்க என்ன செய்வாங்கங்கறத பகவான் சொல்றாங்க. ஜஸ்ட் ஆப்போசிட்டா சொல்றாங்க. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி பகவான் பத்தின எண்ணம் மச்சித்த மத்தத பிராணா வந்திருக்குல்ல ஒரு ஸ்லோகம், அது என்ன அப்படின்னா, அவங்க மேலேயே நம்மளோட ஞாபகத்தை வைக்கணும். நம்மளோட உணர்வு பூரா யாரு இருக்கணும் அப்படின்னா பகவான் தான் இருக்கணும். உணர்வு பூரா அவங்க இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் பூரா அவங்களுக்கான செயல்களை நம்ம மாத்திப்போம். அப்ப அதுல என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா, துக்கம் இருக்காது, கோபம் இருக்காது, ஏக்கம் இருக்காது, பயம் இருக்காது. ஓகே, நிறைய அந்த நெகட்டிவ் குவாலிட்டிஸ் எல்லாம் அதுல இருந்து போயிடும். சரியா? சாதாரண சாப்பாடு தான், நம்ம என்னைக்கும் சமைக்கிறது தான், அதை பகவானுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிடுறது மூலமா அது புனிதத்துவம் அடையுது இல்ல. அதே மாதிரிதான் என்ன பண்றோம், நம்ம சாதாரண செயல்கள் தான் நம்மள பகவான் செய்ய சொல்றாங்க. அந்த செயல்கள் எல்லாத்துலயும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, லைட்டா பகவானோட டச்சை கொண்டு வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது எல்லாமே கம்ப்ளீட்டா என்ன ஆயிடுது, டிவோஷனல் சர்வீஸ் மாறிடுது. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் கிருஷ்ணார்பணம் சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த செயல் வெற்றி அடையறதுக்கு ஒரு ரூபத்துல பகவான் வந்து அந்த இடத்துல நமக்கு என்ன செய்வாங்க, கருணை புரிவாங்க. இந்த தடங்கள்ல இருந்து நம்மள அவங்க காப்பாத்துவாங்க. ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்தோட நோக்க, ஏன்னா எல்லாமே நான் தான் பண்றேன், என்கிட்டதான் அந்த கெப்பாசிட்டி இருக்குது, என்னால அது முடியும் அப்படின்னு சொல்லி தான் அப்படிங்கிற அந்த அகங்காரம், இந்த கர்வம், அகந்தை, இதெல்லாம் யாரோட நேச்சரு, அசுரகுணத்தோட நேச்சர். ஓகேவா? இதெல்லாம் இருந்ததுன்னா பகவான் சொல்றதை கேட்காம செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். பகவான் இதுவும் அஷூரன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? எப்படி தடங்கல்களை காப்பாத்துறதுக்கு நான் வருவேன்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி நான் சொல்றதை கேட்காம போனீங்கன்னா உனக்கு அழிவு நிச்சயம் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல வார்னிங் பண்றாங்க. 61 methods. ईश्वरः सर्वभूतानां हृद्देवेऽर्जुन तिष्ठति भ्रामयन् सर्वभूतानि यत्रारूढाणि मायया.
Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் விற்றுள்ள முழுமுதற் கடவுளை வழிநடத்துகின்றார். ஓகேவா? இப்ப நம்ம இது இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல். இந்த உடல் தான் வந்து எல்லா காரியங்களையும் செய்யக்கூடியது. இதுக்கு கருவியா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புலன்கள். இது எல்லாத்தையும் வச்சு நம்ம ஒரு சேரியட் முன்னாடி பார்த்திருக்கோம் ஒரு பிக்சர். அந்த சேரியட்க்கு ஒரு தேர், அந்த ரதத்தோட பிரயாணி யார் அமர்ந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அமர்ந்திருப்பான். ஓகேவா? சோ அந்த தேரை ஓட்டிட்டு போறது யாரு அப்படின்னா 5 சென்சஸ், 5 புலன்களும் 5 குதிரைகளா இருக்கும். குதிரைகளை கட்டி இழுக்கக்கூடியது யாரு அப்படின்னா புத்தி. ஓகேவா? அந்த சாரதியா இருக்கிறது அந்த புத்தி. கட்டுறதுக்காக கயிறு கொடுத்திருப்பாங்க, அந்த ரோப் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம். ஓகேவா? புலன்கள் எல்லாம் தறிகட்டு ஓடுனுச்சு, மனமும் அதுக்கு தகுந்த மாதிரி போனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். புத்தியால என்ன பண்ண முடியாது, அந்த வண்டியை ஒழுங்கா ஓட்டிட்டு போக முடியாது. அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மா என்னவான் அப்படின்னா, அவன் நினைச்சாலும் கூட அவனுடைய உணர்வு வந்து தூய்மைப்பட்ட உணர்வா இருந்தாலும் கூட இது போனபடி பின்னாடியே தான் போவான். சோ நம்ம ஒரு வண்டியில ஏறி உட்காரோம், ஒரு கார்ல உட்காரோம், டெஸ்டினேஷன் இதுதான், கோவிலுக்கு நீங்க போகணும் அப்படின்னா டிரைவர் என்ன பண்ணணும், நம்ம சொல் பேச்ச கேட்கணும். ஓகேவா? கார் என்ன பண்ணணும், நம்ம சொல்ற மாதிரி அது அந்த இடத்துல அது எந்த விதமான பிரச்சனைகளும் கொடுக்காம ஓடணும். அப்பதான் என்ன ஆகும், இந்த 5 மினிட்ஸ் நம்ம இந்த கோவில்ல ரீச் பண்ணுவோம். அப்படி இல்ல ஒண்ணு ஒரு பிரச்சனை கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட டெஸ்டினேஷன் என்ன ஆகும், தடமாறி போயிடும். அதே மாதிரிதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆத்மா, அந்த ஆத்மா கூடயே உட்கார்ந்து இருக்கக்கூடிய சாட்சியா இருக்கக்கூடிய பரமாத்மா. ஓகேவா? அவங்களோட இச்சையின் கீழதான் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜட செயல்கள் எல்லாம் நடக்கும். ஆனா அதை நம்ம மறந்துட்டு பகவான் அங்க இருக்கிறாங்க, இந்த உயிர்வாழியோட பிரயாணத்துல பகவானும் கூடவே வராங்க அப்படிங்கிற ஞாபகம் இல்லாம என்ன செய்யறோம், தரிகட்டு போய் நம்ம பல விஷயங்களை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது எல்லாத்தையும் யாரு பண்றா, அது எல்லாத்தையும் கடைசியில சரி கட்டி நேர்பட பண்றது யாரு, அவங்களுக்கு அந்த தான் செய்த தவறை வந்து உணர வைக்கிறது யாரு அப்படின்னா அவரவர் இதயத்தில் விட்டுள்ள முழுமுதற் கடவுள். ஓகேவா? அவங்கதான் என்ன செய்யறாங்க அப்படின்னா கடைசியா அதை ரிலேட் பண்றாங்க, ஒருமுகப்படுத்துறாங்க. சோ அவங்களோட அந்த பயணம் அப்படிங்கிறது பகவான் நமக்கான பயணமா மாறுது. எப்ப அவங்க தன்னுடைய குணங்களை மாத்திக்கும் போதுதான். ஓகேவா? பகவான் நமக்கு ஃப்ரீவில் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? நம்மளோட இச்சைப்படி நம்ம இந்த வாழ்க்கையை வாழணும் ஃப்ரீவில் கொடுத்துட்டாங்க. ஆனாலும் சாட்சியா உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம எப்பயாவது தமோ குணத்துல இருந்தோ ரஜகுணத்துல இருந்தோ சத்துவகுணத்துக்கு நிலை பெறும்போது, அல்லது சத்துவகுணத்துல இருக்கிறவங்க சுத்த சத்துவகுணத்துக்கு நம்மளோட குணத்தை மாத்திக்கும் போது நம்மளோட செயல்பாடுகள் பூரா கம்ப்ளீட்டா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடும். அப்ப என்ன ஆகும், பகவானை நம்ம திரும்பி பார்ப்போம். ஓகேவா? அப்ப அவங்க சொல்படி கேட்போம். சோ சுபாவம் மாறணும். சுபாவம் மாறினாதான் நம்மள வழி நடத்தக்கூடிய பகவான் உள்ளார இருக்காங்கிற அந்த எண்ணமே நமக்கு வரும். வரலன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைனல் வரைக்கும் என்ன நம்ம இல்யூஷனோட தான் இருப்போம். சரியா? நடுவுல வந்தது அப்படின்னா அப்ப நம்ம திரும்பி பார்க்கும்போது அதுக்கப்புறமா நம்மளோட பிரயாணத்தை நம்ம கண்டினியூ பண்றதுக்கு யாரு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு பாத்தீங்கன்னா பைரன்னர். ஓகேவா? பகவான் தான் அந்த இடத்துல நம்மளுக்கு வழி நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. 62 methods. Tameva charanam tacca sarvabhavena bharata tat prasadat param shantim thanam prapyasi shashwadam. Hare Krishna. கிருஷ்ணா. பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாக. பகவான் கிட்ட என்ன சொல்றாங்க, சரண்டர் ஆயிடு. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். ஓகேவா? நம்ம எந்த குணத்துல இருந்தாலும் கூட நம்ம குணத்தை என்ன பண்ணிக்கணுங்கிறாங்க பகவான், சுத்த சத்துவ குணத்துல கொண்டு வந்து நிலைநிறுத்திக்கோ. அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன கிடைக்கும், அமைதி கிடைக்கும். உனக்கு ஒரு உன்னதமான நித்தியமான இடமும் உனக்கு கிடைக்கும் அவங்களோட கருணையினால. சோ எந்த விதமான பாவகாரியங்கள் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும், எந்த விதமான தவறான வழியில தன்னுடைய வாழ்க்கையை செலுத்தக்கூடியவங்களா இருந்தாலும் என்ன பண்ணிடணும், பகவான் கிட்ட போய் சரண்டர் ஆயிடணும். 63 methods. Ivite jnanamakyadam dukyataram maya vimrushyetateshena idetasi tata kuru. கிருஷ்ணா. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். ஓகே, ஆத்ம ஞானம் கொடுத்தாங்க. அப்புறமேட்டு பகவானோட ரிலேஷன்ஷிப் ஆத்மாவுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத கொடுத்தாங்க. சோ பாடி சோல் ரிலேஷன்ஷிப் சொன்னாங்க. அப்புறம் சோல் அண்ட் சூப்பர் சோல் ரிலேஷன்ஷிப் சொன்னாங்க. அப்புறம் பகவான்கிட்ட நம்ம போறது அதுக்கான வழிமுறைகள் எல்லாத்தையும் ஒரு ஒரு சாப்டரா சொல்லி கொடுத்தாங்க. இந்த ஜட செயல்கள் எல்லாத்தையும் விடுவிச்சுட்டு நம்ம ஆன்மீக செயல்ல ஆன்மீக தளத்துல நம்ம நிலைநிறுத்திக்கிறது மூலமா பகவான்கிட்ட போலாம் அப்படிங்கறது ஞானத்தை இப்ப கொடுக்குறாங்க. இதனை முழுமையாக கவனித்து சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். இப்பயும் கூட அந்த ஃபைனல் டிசிஷன் யார் கையில போயிடுச்சு, அர்ஜுனன் கையில தான். ஓகேவா? இது எல்லா ஞானத்தையும் உனக்கு கொடுத்துட்டேன். அதாவது செயலை துறக்கணுங்கிற எண்ணம் உனக்கு வேண்டாம், செயலை நீ செய். ஏன் அப்படின்னா உன்னுடைய குணத்துக்கு ஏற்பட்ட செயலை தான் நீ இப்ப செய்ய போற. ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவன் தான் சத்திரியன். சத்திரியனுக்கு விதிக்கப்பட்ட கடமை தான் இந்த மாதிரி போர் பண்றதுங்கிறது. சோ
நீ ஃபைட் பண்ணு. ஃபைட் பண்றது மூலமா நீ யார கொலை பண்ற அப்படின்னாலும் அது கொலை கிடையாது. அந்த உடல்ல இருந்து அந்த ஆத்மாவை நீ வந்து என்ன பண்ற, விடுதலையாக்க போற. அந்த ஆத்மா வேற ஒரு உடல்ல, வேற ஒரு புது உடலை அதை எடுக்க போறதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ண போற. அப்புறம் நீ இல்லைன்னாலும் கூட இது எல்லாமே ஆல்ரெடி பிளான்ட், ஆல்ரெடி எக்ஸிக்யூட்டட். இதையும் விஸ்வரூபத்துல பகவான் காமிச்சிட்டாங்க. ஓகேவா? எல்லாத்தையும் சொல்லிட்டு இனி நீ செய்ய விரும்புவதை செய்யுங்க டெசிஷனை ஃபைனலா அர்ஜுனன் கிட்டே கொடுக்குறாங்க. 65 மாதாஜி. मन्मना भव मद्भक्तो मद्याजी मां नमस्कुरु मामे वक्ष्यसि सत्यं ते प्रतिजाने प्रियोऽसि मे हरे कृष्णा இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகா. மன்மனா பவத்பக்தோ, எப்போதும் நம்ம பகவான மனசுல தியானம் பண்ணணும். இதே மாதிரி ஸ்லோகம் நம்ம முன்னாடியே ஒரு சாப்டர்ல பார்த்திருக்கிறோம். எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு, பகவானை தான் நம்ம எப்பவுமே மனசுல நினைக்கணும். அவங்களுக்கு பக்தி தொண்டு அதை செய்யணும். அப்புறம் அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கணும். உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக, இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயம் இல்லை. இந்த மாதிரி நம்மளோட டிவோஷனல் சர்வீசஸ் நம்ம முறைப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம போற கதிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பராங்கதி தான், பகவானோட இடம் தான். அதில் ஒண்ணு ஐயம் இல்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். பகவான் இந்த இடத்துல என்ன பண்றாங்க, சத்தியம் கொடுக்குறாங்க. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இப்ப நான் சொன்ன அந்த வழிமுறைகள் படி நீ செஞ்ச அப்படின்னா உனக்கு நான் சத்தியம் கொடுக்குறேன், என்ன, நீ என்னையே வந்தடைவாய் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. 66 மெசேஜ். सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज अहं त्वां सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகா இது. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து, நம்ம செஞ்ச செயல்கள் எல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பௌதிக செயல்களா இருக்கட்டும், ஆன்மீக செயலா இருக்கட்டும், அதுல இருக்கக்கூடிய பலனை திறக்க சொல்ற மாதிரி எல்லா விதமான தர்மங்களையும், ஓகேவா, நீங்க செஞ்ச செயல்களுடைய தர்மங்கள் எல்லாத்தையும், அதுல என்ன வரும் அப்படின்னா நல்ல காரியங்களும் வரும், தீமையும் வரும், நம்ம செஞ்ச பாவ செயல், தீய செயல் எல்லாமே வரும். என்னிடம் மட்டுமே சரணடைவேன். எல்லாத்தையும் நீ திறந்துட்டு பகவான்கிட்ட சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னா எல்லா பாவ விலைகளும், இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச எல்லா விஷயங்களோட பாவங்கள் இருக்குல்ல கூட்டம், அதுல போய் சேர்ந்திருக்குது இல்ல, அது எல்லாத்தையும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. எகெயின் ஒரு அஷூரன்ஸ், நான் அதுல இருந்து உங்களை நான் விடுவிச்சிடுறேன், பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு. அர்ஜுனன் எதுக்காக பயப்படுறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம உயிர் கொலை பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், நரகம் தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா ஒரு உயிரை கொல்லுவதல் பாவம் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தோடயே வளர்க்கப்பட்டவன். சோ அதனால அவனுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கருணை உள்ளம் இருக்குது, அந்த தெய்வீக இயல்புடையவன், அந்த நேச்சர் இருக்கிறதுனால அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பாவ செயல் நினைக்கிறான். அது பாவம் கிடையாது, அந்த பாவ விலைகள் இருந்து நான் காப்பாற்றுவேன்னு அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. 67 மெசேஜ். இதம் தேனாதபஸ்தாய நாபக்தாய கதாச்சன ந சாசுஷ்ரூஷவே வாச்யம் ந ச மாம் யோப்யசூயதி ஹரே கிருஷ்ணா. எல்லாமே ஆப்போசிட்டா வர பாருங்க. நான் வரும். நாதபஸ்காய நாபக்தாய ந சாசுஷ்வே. இந்த ரகசிய ஞானம் யாருக்கெல்லாம் சொல்லப்படக்கூடாதுன்னு பகவான் சொல்றாங்க பாருங்க. தவம் இல்லாதவருக்கோ, ஓகேவா, அவங்க செய்யக்கூடியது எப்படி இருக்கணும், வாக்குதவம், மனோதவம், உடல் தவம், மூணுமே சொல்லிட்டாங்க லாஸ்ட் சாப்டர்ல. அந்த மாதிரி தவங்கள் எல்லாத்தையும் சத்துவகுணத்துல இருந்து நிலைநிறுத்தி செஞ்சிருக்கணும். ஓகேவா, அப்படி இல்லாதவங்களுக்கோ, அப்புறம் பகவான் மேல பக்தி இல்லாதவர்களுக்கோ, அப்புறம் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாதவங்களுக்கோ, அப்புறம் ஒன் மோர் திங், ரொம்ப முக்கியமான விஷயம், பகவான் மேல என்விஸா இருக்காங்களோ, அவங்க மேல பொறாமை உள்ளவர்களா யார் இருக்காங்களோ, ஜெலசியா ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அப்படி இருக்கவங்களுக்கு, அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா அபக்தர்கள், அவங்களுக்கு ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. இந்த ரகசிய ஞானம் யாருக்கு சொல்லப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பகவான் வந்து லிஸ்ட் கொடுக்குறாங்க. தவம் இல்லாதவர், பக்தி இல்லாதவர், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாதவங்க, அப்புறம் பகவான் மேல பொறாமை உள்ளவர். 68, 69 மெசேஜ். 68 9 ரெண்டும். ய இதம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபிதாஷ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமேவ சம்சயः ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கச்சின்மே பிரியகிருத்தமः பவிதா ந ச மே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி ஹரே கிருஷ்ணா. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்பட்டுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். ஓகேவா, இது பிரபுபாதா அவங்க, ஓகேவா, அவங்கதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதுக்கு. இதை வந்து இந்த உள்ளது உள்ளபடி ஆசிட்டிஸ் எழுதினவங்க யாரு, இதுக்கான விளக்க உரை, பொருளுரை எல்லாத்தையும் ரொம்ப விளக்கமா நிறைய நாலேஜ் கொடுத்தவங்க யாரு அப்படின்னா தூய பக்தி தொண்டு அவங்கதான் பண்ணிருக்காங்க. ஓகேவா, சோ அவங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படிங்கிற இந்த இன்சூரன்ஸ் அவங்களுக்கு ஈக்குவேட் பண்ணலாம் நம்ம.
அப்புறம் அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. ஏன்னா அந்த டிவோஷனல் சர்வீசஸ் அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். சோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன ஆயிடுவாங்க, சோ நியர் அண்ட் டியர் டு பகவான். ஓகேவா? அப்ப பிரியமான தொண்டனா அவங்க ஆகுறாங்க. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. ரொம்ப ரொம்ப பிரியமான, ரொம்ப பிடிச்சவங்களா ஆயிடுறாங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 70 methods. अत्येष्यते च य इमं धर्म्यं संवादमावयोः ज्ञानयज्ञेन तेनाहम् इष्टस्याम् इति मे मतिः. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். இந்த பகவத்கீதா படிக்கிறவங்க எல்லாருக்குமே என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை பத்தின ஞானம்ங்கிறது கிடைச்சிடும். அந்த அறிவால் பகவான் அவங்கதான் பரமபூரண உண்மை, அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அப்படிங்கிற அந்த உண்மை புரிஞ்சு பகவான் நம்ம வர்ஷிப் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு பகவான் அறிவிக்கிறாங்க. 71 methods. श्रद्धावान् अनसूयश्च शृणुयात् अपि यो नरः शोभिमुक्तः शुभान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. हरे कृष्ण. கிருஷ்ணா. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ. ஓகேவா? இது ரெண்டும் எப்ப தேவைன்னு முன்னாடியே நம்ம ஒரு சாப்டர்ல பாத்துக்கோம். பகவான் பத்தின விஷயங்கள் நமக்கு தெரியணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் தேவை, விஸ்வரூபத்தை போது சொன்னாங்க. நம்பிக்கை வேணும், அப்புறம் பொறாமை இல்லாம இருக்கணும். ஓகேவா? இப்படி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பகவான் காட்சி அளிப்பாங்க. சோ எப்படி இருக்கிறவங்க இந்த கேட்டகரியில வர்றவங்க தான் என்ன அப்படின்னா பகவத்கீதையை கேட்கணும். அப்படி கேட்கிறவங்க பாவ விளைவுகள் இருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்களாலும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். ஓகேவா? அப்ப நம்ம என்ன செய்யணும்னு கூட இல்லையா, நம்ம செய்யக்கூடிய செயல் எல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிக்கணும் கூட கிடையாது. பகவான் மேல நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கணும், பகவான் மேல பொறாமை இல்லாம இருக்கணும். அசுரதையா கேட்க கூடாது. ஓகேவா? ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா ரொம்ப நம்பிக்கை வச்சு கேட்கணும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பாவ விளைவுகள்ல இருந்து நம்மளை விடுவிச்சிடும். அப்புறம் புண்ணியம் செய்தவர்கள் வாழ்கின்ற லோகங்கள் இருக்கு. அவங்க எல்லாம் எவ்வளவோ நல்ல நல்ல காரியங்கள் பண்ணி அந்த புண்ணிய லோகத்தை அடைஞ்சிருப்பாங்க. சோ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, லட்டு மாதிரி இந்த பகவத்கீதையை படிச்சு அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது மூலமா, அதுவும் வித் இன்ட்ரெஸ்ட், அப்புறம் வித் ஃபெய்த், அப்புறம் பொறாமை இல்லாம, இது மூலமா நம்ம எல்லாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னா அந்த மாதிரி மங்களகரமான லோகங்களுக்கு ரீச் ஆக முடியும். 73 methods. 73 அவதது. Yes, yes. अर्जुन उवाच नष्टो मोहस्मृतिर्लब्धा त्वत्प्रसादान् मयाच्युत स्थितोऽस्मि गतसन्देहः करिष्ये वचनं तव. हरे कृष्ण. கிருஷ்ணா. இப்ப அர்ஜுனன் சொல்றாங்க 18 சாப்டரையும் கேட்டுட்டு அர்ஜுனனுக்கு என்ன தெரியுது, ஒரு ஞானம் வந்துருது, தெளிவு பிறந்துருது. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, அச்சுதா. ஓகேவா? எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. அவனுடைய மயக்கமானது கம்ப்ளீட்டா இப்ப என்ன ஆயிடுச்சு, அந்த இல்யூஷன்ல இருந்து வெளியில வந்துட்டேன். தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். தான் சத்திரியன், தான் போர் புரியணும், அதுதான் தனக்கான செயல் அப்படிங்கிற இவ்வளோ அவங்க கொடுத்த அட்வைஸுக்கு அப்புறமா, ஞானத்துக்கு அப்புறமா அர்ஜுனனுக்கு கிடைக்குது. எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். இப்ப மன வைராக்கியம்ங்கிறது வந்துருச்சு. நம்ம இப்ப எழுந்து போரிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன், இனிமேல் முடிவு உன் கையிலன்னு பகவான் சொன்னாங்கல்ல. இப்ப எகைன் சரண்டர் பண்ணிக்கிறாங்க. நீங்க சொன்னதெல்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் எனக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறத நீங்க இனிமேல் உபதேசம் பண்ணுங்க, நீங்க சொல்றபடி நான் செய்யறேன் அப்படின்னு எகைன் இவங்க சரண்டர் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் பாருங்க, ஒரு பக்தனுக்கும் ஒரு பகவானுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப் எந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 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 உன்னதமான இடத்துல இருக்கு, திவ்யமான இடத்துல, அந்த டிரான்செண்டல் பொசிஷன்ல அவங்க ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. 74, 75 methods. संजय उवाच इत्यहं वासुदेवस्य पार्थस्य च महात्मनः संवादम् इमम् अस्त्रौषम् अद्भुतं रोम अर्शनम् व्यासप्रसादान् श्रुतवान् एतत् गुह्यम् अहं परम् யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாட்சாத் கதயத ஸ்வயம். ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் இப்ப பேசுறாங்க. திருதராஷ்டிரன் சொல்றாங்க, இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் பேசினாங்க. 45 minutes போச்சு இந்த பகவத்கீதை. இது ரெண்டுத்தையுமே ஒரு ஸ்லோகா விடாம எல்லாத்தையும் கேட்டது யாரு அப்படின்னா சஞ்சயன். எல்லாத்தையும் நேர்ல பார்த்தது யாருன்னா சஞ்சயன். வியாசரின் கருணையினாலே இது எனக்கு கிடைச்சதுன்னு இந்த இடத்துல எகைன் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, வியாச பகவானோட அந்த கருணையை பத்தி நம்ம நினைச்சு பாத்துக்கிறாங்க. நமக்கு எல்லாம் அவங்க கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மறந்துருவோம். அதுக்கப்புறம் அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம். யார் அது கொடுத்தா, எதனால நமக்கு அது கிடைச்சதுங்கிறதே விஷயத்தையும் மறந்துருவோம். சரியா? ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதையும் ஞாபகத்துல வச்சு அந்த இடத்த சொல்றாங்க. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர்
அர்ஜுனனிடம் தானே நடத்தி இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். என்னால இதை கேட்க முடிஞ்சது. கேட்கறதுக்கான காரணம் யார் கொடுத்தா அப்படின்னா வியாசர் கொடுத்தாங்க. அந்த உரையாடல் எப்படி இருந்ததுன்னு சொல்றாங்க பாருங்க. அதன் அற்புதமான விஷயங்களையும் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. ரோமஹர்ஷனம் அப்படின்னு நம்ம கூஸ் பம்ப்ஸ் வருதுன்னு சொல்லுவோம். சில டைம் நம்ம சில விஷயங்களை கேள்விப்படும் போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு மயிர்கூச்சம் எரியும். அந்த மாதிரி இருந்ததா தன்னுடைய அனுபவத்தை சஞ்சயன் வந்து மகாராஜா திருதராஷ்டிரன்ட்டு சொல்றாங்க. 76 மாதாஜி. ராஜன் சம்ஸ்கிருத்ய சம்வாதம் இமம் அத்புதம் கேசவ அர்ஜுனயோ புண்ணியம் ருஷ்யாமி ச முகுர்முகுஹு. ஹரே கிருஷ்ணா. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். புனக புனக, ஓகேவா? மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு எப்படி இருக்குதான் அப்படின்னா அந்த உரையாடலை நினைச்சு நினைச்சு பாக்குறாங்களாம். அதுல இவ்வளவு ஞானத்தை அவர் பகிர்ந்திருக்கிறாரு அர்ஜுனன் கிட்ட அப்படிங்கிற அந்த விஷயம் தெரியும் போது அவங்களுக்கு என்ன ஆகுது, உணர்ச்சி வசப்பட்டு அதனால அவங்களுக்கு ஒரு இன்பம் கிடைக்குது அப்படிங்கிறத எங்க இன்னொரு டைம் ரீட்ரேட் பண்றாங்க திருதராஷ்டிரன் கிட்ட. 78 மாதாஜி, லாஸ்ட். यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीविजयो भूतिर्ध्रुवानीतिर्मतिर्मम. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். சஞ்சயன் சொல்லி முடிக்கிறாங்க பகவத்கீதை. எப்படி அப்படின்னா, எங்கெல்லாம் பகவான் கிருஷ்ணர் இருக்காங்களோ, எங்கெல்லாம் வில்லாளியான அர்ஜுனன் இருக்காங்களோ அங்கெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வம் இருக்கும், வெற்றி இருக்கும், அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுடைய இந்த உரையாடல், பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த அந்த உரையாடலை பத்தி நம்ம நினைச்சு இந்த திவ்யமான தளத்துல நிலைநிறுத்திக்கிட்டு அதோட இன்பம் தூக்கிறதுனால அவங்க வாயிலேந்து எப்படி வருது, இந்த மாதிரி சொல்லி அவங்க முடிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்ப தருபஷ்ய கிருப சிந்துபியை வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தவృంద. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. Finish பண்ணட்டுமா மாதாஜி? Yes, Mataji. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे मोक्षसंन्यासयोगो नाम अष्टादशोऽध्यायः. हरे कृष्ण. सर्वं कृष्णार्पणमस्तु. अस्मिन् परात्मन्ननुपात्मकल्पे त्वमेतमुत्थापितपद्मयोनिः अनन्तभूमाममरोगराशिं निरुन्ति वातालय वास विष्णु. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी.